ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम नमो भगवते वासुदेवाय। ओम अज्ञानतिमिरान्धस्य ज्ञानाञ्जनेशनस्य चक्षुरुन्मिलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा कदा मह्यं तदा स्वावदन्तिहं। हे कृष्णा करुणा सिन्धो दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्ता राधा कान्ता नमोऽस्तुते। तप्त काञ्चन गौरङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपसिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्तस्वामिने नमस्ते सरस्वती देवी गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पासायते देशधारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे। सर्वं कृष्णार्पणमस्तु। हरे कृष्णा हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா டியோட்டிஸ், ஹரே கிருஷ்ணா டு எவ்ரிபடி. இன்னைக்கு நம்ம வந்து டே 15 சாப்டர் 15 பார்க்க போறோம், புருஷோத்தம யோகா. ஓகேவா? இவ்வளவு நாள் நம்ம பார்த்த இந்த பகவத்கீதையில வந்து நமக்கு இது வரைக்கும் இந்த 14 சாப்டர்ஸ் வரைக்கும் சொல்லப்பட்டிருக்கிறது என்ன அப்படின்னா, பக்தி யோகத்தை எப்படி பயில்றது, பக்தனா எப்படி நம்ம மாத்திக்கிறது, பகவானுக்கு எப்படி நம்ம தொண்டு பண்றது, இதெல்லாம் தான் வந்து நம்ம இது வரைக்கும் சொல்லப்பட்டது. கர்மயோகம் மூலமா நம்ம பக்தனாகலாம், அப்புறம் ஞான யோகம் பண்றது மூலமா, அண்ட் தென் யோக பயிற்சிகள் மூலமா, தியான பயிற்சிகள் மூலமா நம்மளால என்ன செய்ய முடியும், பகவான் அடையலாம். ஸோ எதா இருந்தாலும் பேஸ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவானை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணம் இருக்கணும் நமக்கு. அப்படி இருந்தாதான் இந்த ஏதாவது ஒரு செயல் மூலமா நம்மளால என்ன செய்ய முடியும், அவரை ரீச் பண்ண முடியும். பகவானை நம்ம அடையணும் அப்படின்னா இந்த ஏதாவது ஒரு வழிமுறையை நம்ம பின்பற்றி ஆகணும். ஒரு பக்தன் ஆகணும் அப்படின்னா பக்தி தொண்டு செய்யணும்னு சொல்லியிருக்கிறோம். அப்புறம் அசோசியேஷன் இருக்கணும், டிவோட்டிஸ் அசோசியேஷன் கண்டிப்பா இருக்கணும். ஏன்னா அவங்களோட நம்ம கலந்துரையாடும் போதுதான் நமக்கு வந்து நமக்கு தெரியாத சில விஷயங்களை இன்னொருத்தவங்க நமக்கு சொல்லி தருவாங்க, அவங்களுக்கு தெரியாத விஷயங்களை நம்ம அவங்களோட பகிர்ந்துப்போம். அந்த மூலம் அது மூலமா நமக்கு என்ன ஆகும், ஞான விருத்தி ஆகும். ஓகே, நேற்று செஷன்ல பார்த்தது கூட அதுதான். நம்மளுடைய ஞானத்தை விருத்தி செய்து கொள்றது மூலமா நம்மளால எப்படி தொண்டு பண்ண முடியும், பகவானுக்கு பக்தனாக முடியும் அப்படிங்கறதெல்லாம் நம்ம பார்த்தோம். சோ ஒரு பூரண கிருஷ்ண உணர்வுல நம்ம இருக்கணும் அப்படின்னா நிச்சயமா நமக்கு என்ன தேவை அப்படின்னா டிவோட்டிஸ் அசோசியேஷன் தேவை. அதுதான் வந்து ஒரு தூய பக்தனோட ஃபர்ஸ்ட் குவாலிட்டியே என்ன அப்படின்னா டிவோட்டிஸ் அசோசியேஷன் வச்சிருக்கிறது தான். அப்ப அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா இந்த பௌதிக உலகத்தோட சம்பந்தப்பட்ட செயல்கள் எல்லாம் அடியோட கட் பண்ணிடுவாங்க. ஓகேவா? அந்த அந்த மாதிரி அடியோட அவங்க கட் பண்ணல அப்படின்னா அவங்களால என்ன செய்ய முடியாது, அந்த தூய பக்த நிலையில அவங்களால நிலைச்சு இருக்க முடியாது, தவறிடுவாங்க. ஓகேவா? தவறுறதுன்னா என்ன அர்த்தம் அப்படின்னா அந்த பாதையிலேருந்து சறுக்கி மறுபடியும் என்ன பௌதிக வாழ்க்கைக்கு தன்னை உட்படுத்திப்பாங்க. அது வந்து பலவீனங்கள்னு சொல்லப்படுது. என்ன? அதாவது அந்த பக்தி மார்க்கத்திலேயே நம்ம நிலைச்சிருக்காம நம்ம வந்து தவறி விடக்கூடிய செயல்கள் இருக்கு பாத்தீங்களா, அதாவது பௌதிக செயல்களுக்கு திருப்பி நம்மளோட மனசு திருப்புது பாத்தீங்களா, அதெல்லாம் இதய பலவீனங்கள்னு சொல்லுவோம். 2 விதமான இதய பலவீனம் இருக்கு. ஒரு பலவீனம் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, நமக்கு வந்து இதுதான் பௌதீக உலகம், இங்க நம்ம பிறந்துட்டோம், இங்க நம்ம இருக்கும்போது இந்த முக்குணங்கள்ல நம்ம வந்து கட்டுப்பட்டிருக்கிறோம். முக்குணங்கள் தான் நம்மள ஆட்சிப்படுத்துது. நம்ம இதுல இருந்து வெளியில வந்தோம்னா தான் நம்ம வந்து தூய பக்தி நிலைக்கு நம்மளால வர முடியும். நம்ம 13 and 14 சாப்டர்ஸ்ல பார்த்தாச்சு. இந்த இந்த ஜட இயற்கை மேல ஆசை வச்சு இதை நம்ம ஆதிக்கம் செலுத்தணும். ஏன்? நம்ம இங்க பிறந்ததுனால நம்ம தான் இங்க ஓனர், நம்ம தான் இது எல்லாத்துக்கும் வந்து கண்ட்ரோல் பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணம், அந்த ஒரு செருக்கு, அந்த அகங்காரம் வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். அப்ப ஃபர்ஸ்ட் அதுதான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு இதய பலவீனம். இந்த இந்த உலகத்துல நம்ம பிறந்திருக்கோம், இதை நம்ம ஆட்சி பண்ணணும், இந்த பௌதிக இயற்கையை நம்மளோட கண்ட்ரோலுக்கு கீழே கொண்டு வரணும் அப்படின்னு நினைச்சோம்னு வச்சுக்கோங்களேன். இது ஃபர்ஸ்ட் விஷயம். இதுல நம்ம தவறி விழுறோம். அடுத்தது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த மாதிரி நம்ம கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைக்கிறோமா, அப்ப என்ன ஆகும், இங்க பௌதிக பொருட்கள் மேல பற்றுதலை வளர்த்துக்க ஆரம்பிச்சிருவோம். ஓகேவா? ஃபர்ஸ்ட் விஷயம் இது எல்லாத்தையும் ஆளணும், ஆதிக்கம் செலுத்தணும் அப்படிங்கிற எண்ணம் வந்துருது. அது முதல் பலகீனம். அது நம்மளை எங்க கொண்டு போகாது, பகவான் கிட்ட கொண்டு போகாது. இரண்டாவது பலகீனம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்க இது பற்றுதல் அதிகமாகும். இந்த பொருட்களை மேலெல்லாம் நமக்கு வந்து ஆசை அதிகமாகும். ஏன்னா இதெல்லாம் நம்ம தான் படைச்சோம், இது எல்லாத்தையும் நம்ம தான் காப்பாத்திக்கிட்டு இருக்கோம், இது எல்லாத்தையும் அதிகப்படுத்தணும். ஒண்ணு வச்சிருக்கோம் அப்படின்னா 10 ஆக்கணும், 10 100 ஆக்கணும் அப்படிங்கிற எண்ணம் அதிகமா வந்தது அப்படின்னால என்ன ஆகும், பற்றுதல் ஜாஸ்தி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். சரியா? சோ ஆதிக்கம் செலுத்துங்கிற எண்ணமும்
அந்த ஆதிக்கம் செலுத்துறதுனால அதன் மேல நம்ம வச்சிருக்கிற பற்றும் 2 விதமான பலவீனங்கள். இந்த பலவீனங்களை நம்ம வந்து சுத்தமா தொடச்செறிஞ்சோம்னா தான், சுத்தமா நம்ம மனசுல இருந்து தொடச்செறிஞ்சோம்னா தான் நம்ம என்ன ஆக முடியும், தூய பக்தனா நம்மள நிலைநிறுத்திக்க முடியும். இல்லாட்டி நம்ம எத்தனை தடவை பக்தி பாதையில போனோம்னாலும் கூட மறுபடியும் சறுக்கி நம்ம எங்க இதே பௌதிக வாழ்க்கைக்குள்ளதான், இந்த பௌதிக ஜடத்தலத்துக்கு தான் நம்ம வந்துகிட்டே இருக்கோம். சரியா? இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த புருஷோத்தம யோகத்துல முதல்ல இதைதான் பகவான் விளக்கி இருக்கிறாங்க. ஓகேவா? இந்த மாதிரி பலகீனங்கள் இருந்தது அப்படின்னா நம்ம வந்து சுத்தமா நம்ம அதுல இருந்து நம்மளோட மனசை அதை மனசுல இருந்து அந்த ஆசைகளை எப்படி கட் பண்ணி எறியறது. முதல் 5 ஸ்லோகங்கள் அதுதான் சொல்லுது. பலவீனங்கள் என்னென்ன, அந்த பலவீனங்களை நம்ம எப்படி துடை தெரியறது. அதுக்கு மேல இருக்கக்கூடிய 15 ஸ்லோகங்களும் பகவானுடைய புருஷோத்தம யோகத்தை சொல்லுது. ஓகேவா? இது வரைக்கும் நம்ம பகவானுடைய பலவிதமான ஐஸ்வர்யங்களை பார்த்துட்டு வந்தோம். இதுலயும் நம்ம அவங்களோட ஐஸ்வர்யங்கள் சிலது பார்க்க போறோம். இதுதான் இன்னைக்கு நம்ம பார்க்க போற வெரி வெரி இம்பார்ட்டன்ட் சாப்டர். இது புருஷோத்தம யோகா, அதாவது கிருஷ்ணரின் யோகம், பகவானின் யோகம். இந்த சாப்டர். ஹரே கிருஷ்ணா. பிரபு ஸ்கிரீன் தெரியுதுங்களா பிரபு? ஹரே கிருஷ்ணா பிரபு, ஸ்கிரீன் தெரியுதா பிரபு? தெரியுது மாதாஜி. ஓகே, ஹரே கிருஷ்ணா. இது நம்ம சாப்டர் 15 புருஷோத்தம யோகா, கிருஷ்ணரின் யோகம், அதாவது யோகா ஆஃப் த சுப்ரீம் பர்சன். இது என்ன, இதுல பகவான் என்ன சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மோஸ்ட் கான்பிடென்ஷியல் நாலேஜ். ஓகேவா? குய்ய தமம் சொல்றாங்க. இந்த இந்த சாப்டர்ல நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, குய்ய தமம். அதுக்கு முன்னாடி நம்மளோட ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் பெங்களூரு டைட்டிஸ்க்கு நம்மளோட பிரார்த்தனைகளை சமர்ப்பிச்சிடலாம். ஹரே கிருஷ்ண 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே. இதான் பெங்களூர் இஸ்கான்ல இருக்கக்கூடிய நம்மளோட ராதா கோவிந்த டைட்டிஸ் இவங்க தான். இதுல நம்ம இந்த இந்த சாப்டர்ல வந்து பகவான் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஒரு நிமிஷம். இந்த சாப்டர்ல வந்து பகவான் என்ன சொல்றாங்க அப்படின்னா, குய்ய தமம் நமக்கு சொல்லி தராங்க. அதாவது வேதங்களின் ஞானம். ஓகேவா? இதுக்கு முன்னாடி குய்யம் பார்த்திருக்கிறோம், அடுத்தது குய்ய தரம் பார்த்திருக்கிறோம், இது குய்ய தமம். அதாவது நாலேஜ், கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ்ல 3 இருக்குது. ஃபர்ஸ்ட் நாலேஜ், அடுத்தது வெரி இம்பார்ட்டன்ட் நாலேஜ், இது வெரி வெரி இம்பார்ட்டன்ட் நாலேஜ்னு வச்சுக்கோங்க. ஓகேவா? நாலேஜ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆத்ம ஞானம். அதாவது உடல் வேற ஆத்மா வேற அப்படின்னு அதை தெரிஞ்சுக்கிட்டோம்ல செகண்ட் சாப்டர்ல, அது ஃபர்ஸ்ட் நாலேஜ். அடுத்தது பகவான் கிட்ட என்ன நம்ம பிறந்திருக்கிறோம், சரியா? அவங்கதான் வந்து நம்ம எல்லாருக்கும் உற்பத்தியாளர், அவங்கதான் மூலம் அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டோம்ல. அந்த தெய்வீக ஞானம் கிடைச்சது இல்ல, அந்த தெய்வீக ஞானம் அப்படிங்கிறது தான் என்ன அப்படின்னா குய்ய தரம். இந்த குய்ய தமம் அப்படின்னு இந்த சாப்டர்ல பார்க்க போறது என்ன அப்படின்னா, வேத ஞானம். வேதங்களால புகழப்படக்கூடிய பகவான் அவங்கதான். அவங்க சொல்லி தரக்கூடிய இது நாலேஜ் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, வேத ஞானம். அதாவது நம்ம பகவானுக்கு தான் சர்வீஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஞானம். ஓகேவா? உடல் வேற ஆத்மா வேறன்னு தெரிஞ்சுக்கிட்ட ஞானம் ஒண்ணு. அடுத்தது நம்ம எல்லாருக்கும் மூலம் அவங்கதான், பரமபுருஷ பகவான் தான் நம்ம எல்லாருக்கும் ஆணிவேர் அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டது 2வது நாலேஜ். இப்ப நம்ம என்ன செய்ய போறோம், இங்க பௌதிக உலகத்துல இருந்தாலும் கூட நம்ம இங்க இருக்கக்கூடிய செயல்களை செய்யறதுக்காக வந்தவங்க இல்ல. நம்மள ஆன்மீகவாதியா மாத்திக்கிட்டு ஆன்மீக செயல்களை செய்யணும், அதாவது பக்தி தொண்டு புரியணும் அப்படின்னு. we have to serve for God, பகவானுக்கு பக்தி சேவை செய்யணும் அப்படிங்கிற நாலேஜை கொடுக்கக்கூடியது இந்த குய்ய தமம். ஓகேவா? 3 நாலேஜ் இருக்குது. இதுதான் வந்து மோஸ்ட் கான்ஃபிடென்ஷியல் நாலேஜ். ஞாபகம் வச்சுக்கோங்க. செகண்ட் சாப்டர், அப்புறம் 9th சாப்டர், அப்புறம் இப்ப இந்த 14th சாப்டர். 3 சாப்டர்ல இந்த குய்யம், குய்யத்தரம், அப்புறம் குய்யத்தமம் சொல்லப்படுது. 15.1 ஃபர்ஸ்ட் ஸ்லோகா. ஸ்ரீ பகவான் உவாச்ச, ஊத்வா மூலம் அதக்ஷாகம் அஸ்வத்தம் பிராஹுரவ்யயம் சந்தாம்சி யஸ்ய பர்ணானி யஸ்தம் வேத ச வேதவித். ஹரே கிருஷ்ணா. புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார். இந்த ஃபர்ஸ்ட் 5 ஸ்லோகாஸ் எதுக்கானதுன்னு சொல்லி இருக்கிறேன் அப்படின்னா, இந்த ஜட உலகத்துல நம்ம இருக்கக்கூடிய இந்த பற்றுதலை ஒழிக்கணும். பற்றுதல் ஏன் வந்தது, நம்ம இந்த உலகத்தை ஆட்சி செய்யணும். ஓகேவா? இதை ஆக்கிரமிக்கணும் அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்ததுனால இது மேல நம்ம ஆதிக்கம் செலுத்தணும். ஏன்னா நம்ம தான் இங்க வந்து பிறந்திருக்கிறோம், இதை நம்ம தான் ஆதிக்கம் செலுத்தணுங்கிற எண்ணம் இருக்கு பாத்தீங்களா, அந்த எண்ணத்தை ஒழிக்கணும். அடுத்தது அந்த எண்ணம் அதிகமாக நமக்கு பற்றுதலை வளர்த்துக்கிறோம், அதையும் ஒழிக்கணும். இந்த விஷயங்களை அழிக்கணும்னா என்ன செய்யணுங்கிறது பகவான் ஃபர்ஸ்ட் 5 ஸ்லோகாஸ்ல சொல்லியிருக்காங்க.
புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் கூறினார், மேல் நோக்கிய வேர்களையும் கீழ் நோக்கிய கிளைகளையும் வேத பதங்களை இலைகளாகவும் கொண்ட ஒரு ஆலமரம் உள்ளது என்று கூறப்படுகிறது. ஓகேவா? இந்த ஜட உலகத்துல என்ன இருக்குதான், ஒரு ஆலமரம் இருக்குது. அந்த ஆலமரத்தோட வேர்கள் எப்படி இருக்குன்னா மேல இருக்குது, கிளைகள் எல்லாம் கீழே தொங்குது. ஓகேவா? பொதுவா ஒரு மரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது எங்க இருக்கும், பூமியில பதிஞ்சிருக்கும். வேர்கள் கண்ணுக்கு தெரியாது, கிளைகள் இலைகள்லாம் தான் வெளியில வரும். ஓகேவா? ஆனா இது எப்படி இருக்கு அப்படின்னா ஜஸ்ட் அப்சைட் டவுனா அந்த ட்ரீயை நீங்க இமேஜினேட் பண்ணிக்கோங்க. அது டிசையர் ட்ரீ, ஆசை மரம். அது டிசையர் ட்ரீ. இம்மரத்தை அறிந்தவன் வேதங்களை அறிந்தவன். இப்படி ஒரு ஆலமரம் இந்த உலகத்துல இருக்கு அப்படின்னு தெரிஞ்சிருக்கு அப்படின்னாலே அவங்களுக்கு வந்து எது தெரிஞ்சிருக்கு, இந்த குய்யத்தமும் தெரிஞ்சிருக்கு. அதாவது வேதங்கள் பற்றிய ஞானம் அவங்களுக்கு இருக்கு. வேதங்களை யார் சொன்னா அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் தான் சொன்னாங்க. வேதங்கள்ல என்ன சொல்லப்பட்டிருக்கு அப்படின்னா பகவான் தான் பரமபுருஷ பகவான், அவங்கதான் ஆதி மூலம் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. ஓகேவா? அந்த வேதங்களை யார் தொகுத்தது அப்படின்னா பகவான் தான் தொகுத்தாங்க. ஏன் அப்படின்னா வேதங்களை தொகுத்து அதை தனித்தனியா பிரிச்சு எல்லாத்துக்கும் அது விளக்க உரை எழுதுனதெல்லாம் யாரு, வேதாந்த சுத்திரத்துக்கு விளக்க உரை ஸ்ரீமத் பாகவதம் எழுதினது யாரு அப்படின்னா வியாசதேவர். அந்த வியாசதேவர் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானோட இன்கார்னேஷன் தான். ஓகேவா? சோ வேதங்களை சொன்னதும் பகவான் தான், வேதங்கள்ல சொல்லப்பட்டிருக்கிற உண்மை பொருளும் யாரு அப்படின்னா பகவான் தான், அந்த வேதங்களை தொகுத்தது யாரு அப்படின்னு பார்த்தாலும் அதுவும் பகவான் தான். ஓகேவா? இந்த ஞானம் மொத்தவங்களுக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னாலே இந்த டிசைட்ரின்னு ஒண்ணு இருக்குங்கிறது அவனுக்கு தெரிஞ்சிருக்கும். சோ ஒரு சாதாரண உயிர் வாழி, ஆனா அவன் பக்தனாகும் போது ஆன்மீக செயல்கள்ல ஈடுபடும் போது இப்படி ஒரு ஆலமரம் இருக்கு. இந்த ஆலமரம் ஆனா எப்படி இருக்கு, வித்தியாசமான காட்சியோட இருக்குது. ஓகேவா? மேல் நோக்கிய வேர்கள், வேர்கள் மேல் நோக்கி இருக்குது, கிளைகள் கீழ் நோக்கி இருக்குது. ஏன் வேர்கள் மேல் நோக்கி இருக்குதுன்னு யோசிக்கணும் நம்ம. ஏன்னா அது எங்கேருந்து தொடங்குது அப்படின்னா பிரம்மலோகத்துல இருந்து தொடங்குது. பிரம்மலோகம் நமக்கு மேற்பட்ட உலகம், அது உயர்லோகங்கள்லயே உயர்ந்தது. அதுதான் அங்கேருந்து அந்த மரம் தொடங்கி வருது. ஏன்னா பிரம்மலோகம் எதோட கனெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னா அந்த பௌதிக உலகத்தோட சம்பந்தப்பட்டுடுச்சு. ஏன்னா பிரம்மரே யாரு, முதல் ஜீவராசி, அவங்கதான் முதல் உயிர்வாழி. பகவான் வந்து இந்த பௌதி மகத்துவ தத்துவத்துல வந்து அவங்க வந்து ஃபர்ஸ்ட் உயிர்வாழியை யார் உண்டு பண்றாங்க அப்படின்னா அவங்களோட நாபில் கமலத்துல இருந்து வரக்கூடிய முதல் தோற்றுவாயான பிரம்மா தான். அவங்கதான் என்ன செஞ்சாங்க அதுக்கப்புறமா 4 சனத்குமாரர்கள் அவங்கள உற்பத்தி பண்ணாங்க, மனுக்களை உற்பத்தி பண்ணாங்க, அப்புறம் பிரஜாபதிகளை உற்பத்தி பண்ணாங்க, 7 ரிஷிகள், மொத்தம் 25 பேரை உற்பத்தி பண்ணாங்கன்னு நம்ம படிச்சிருக்கிறோம். அந்த பிரஜாபதிகள் எல்லாரும் சேர்ந்ததுதான் நம்ம மக்கள் உயிர்வாழிகள் எல்லாரையுமே, மக்கள்னு மட்டும் சொல்ல முடியாது, உயிர்வாழிகள் 84 லட்சம் உயிர்வாழிகள் எல்லாத்தையும் பிறப்பிச்சவங்க அவங்கதான். ஆனா இது எல்லாத்துக்கும் சோர்ஸ் யாரு அப்படின்னா பிரம்மா, பிரம்மாவுக்கு சோர்ஸ் யாருன்னா பகவான். ஆனா பகவான் இதுல சம்பந்தப்படலை. ஏன்னா அவங்க ஆன்மீக வெளியில அந்த சைட்ல இருக்கிறாங்க. ஓகேவா? இவங்க பகவான் பிரம்மன் வந்து இந்த எந்த இடத்துல வராங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பௌதிக இயற்கையோட சம்பந்தப்பட்டவங்க. சோ அந்த பிரம்மலோகத்துல இருந்து அந்த மரம் என்ன இருக்குது, கீழ் நோக்கி வளர்ந்துகிட்டு வருது. ஓகேவா? அதுல அந்த வேர்கள் எல்லாம் எங்க பிடிச்சிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரம்மலோகத்துல பிடிச்சிருக்கு. அங்க இருக்கிற கிளைகள் எல்லாத்துலயும் யார் யாரெல்லாம் இருக்காங்கன்னு பாத்தீங்கன்னா உயர்லோகவாசிகள் எல்லாருமே தெரியுறாங்க. கந்தர்வர்கள், தேவர்கள். ஓகேவா? எல்லாருமே அதோட மேல இருக்க கிளைகள்ல தெரிவாங்க. கீழ் அடிக்கிளைகள் எல்லாம் யார் தெரிவாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா மனிதர் உட்பட மிருகங்கள், பறவைகள், உயிர்வாழ் நீர் உயிர்வாழி, அப்புறம் நில உயிர்வாழி, ஊர்வன, இந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளும் இதுல தெரியுது. அதாவது கீழே இருக்கக்கூடிய இந்த கிளைகள்ல. இலைகள் எல்லாம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா வேத பதங்கள். ஒரு இலைகளும் வேத பதங்கள். வேத பதங்கள் மட்டும்தான் அதுல இருக்கான்னு பார்த்தா பழங்கள் வேற இருக்குது. ஓகேவா? பழம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா முக்குணத்துக்கு சம்பந்தப்பட்டது. ஓகேவா? நம்ம என்ன செஞ்சிடறோம், அந்த இலைய பறிச்சு பார்த்து அந்த இலையில சொல்லப்பட்டிருக்கிற வேத கருத்துக்களை தெரிஞ்சுக்காம உயிர்வாழியானவன் என்ன செய்யறான், அந்த பழத்தை ருசிச்சு பார்த்து எதுக்கு ஆட்பட்டுறான், இந்த கட்டுண்ட வாழ்க்கைக்கு ஆட்பட்டுறான். ஓகேவா? பழங்கள் என்ன கொடுக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த புலனுணர்ச்சி பொருளுக்கான ஆசையை தான் கொடுக்குது. நம்ம வந்து சென்ஸை கிராட்டிஃபை பண்ணிக்கணும், நம்மளோட புலன்களை வந்து இன்பமா வச்சிருக்கணும் அப்படிங்கிற அந்த எண்ணத்தை தான் அது கொடுக்குது. எண்ணம் அதிகரிக்க அதிகரிக்க என்ன செஞ்சிடறாங்க, பழங்களை விரும்பி நம்ம சாப்பிட ஆரம்பிக்கிறோம். அப்ப ஆட்டோமேட்டிக்கா என்ன ஆயிடுறோம், மோர் அண்ட் மோர் கண்டிஷன்ட் ஆயிடுறோம். ஓகேவா? ஆல்ரெடி இங்க பிறப்பெடுத்ததே வந்து தவறிதான் வந்துட்டோம். இதுலயும் நம்ம மறுபடியும் உழறதுக்கு காரணம் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா மறுபடியும் நம்ம இதுல கண்டிஷன் ஆயிட்டே இருக்கிறது தான், முக்குணங்களுக்கு ஆட்பட்டு. ஓகேவா? இது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேல் நோக்கிய வேர்கள் ஏன் அப்படின்னு பாத்தீங்கன்னா அது பிரம்மலோகத்துல இருந்து வளர்ந்து வர்ற மரம். அப்ப வந்து அந்த மரம் எப்படி இருக்குன்னா அப்சைட் டவுனா இருக்குது, கீழ் நோக்கிய கிளைகள் இருக்குது. அந்த கிளைகள்ல மேல இருக்கிற கிளைகள் எல்லாம் தேவர்கள் அந்த மாதிரி இருக்கவங்க எல்லாம் உயர் கிரகவாசிகள்லாம் இருக்கிறாங்க. கீழே வர வர யார் இருக்கா அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மள மாதிரி கிரகவாசிகள், நமக்கு கீழே இருக்கிற கிரகவாசிகள், அவங்க எல்லாமும் அதுல இருக்கிறாங்க. இலைகள் எல்லாம் வேத பதங்களுக்கு இது மேப் பண்ணிருக்கோம்.
இம்மரத்தை அறிந்தவன் வேதங்களை அறிந்தவன். ஓகேவா? ஏன் இந்த மரம் இந்த மாதிரி வளர்ந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த மரத்தோட மூலம் எங்க இருக்குன்னா ஆன்மீக உலகத்துல இருக்குது. ஆன்மீக உலகம் எது? ஆன்மீக வெளிக்கு அப்பாற்பட்டு இருக்கக்கூடிய இவங்களோட கிருஷ்ணா பகவானோட கோலோக பிருந்தாவனம் அங்க இருக்கு. ஆன்மீக உலகத்துல இருக்கக்கூடியது ஒரிஜினல் ட்ரீ. அந்த ஒரிஜினல் ட்ரீயோட பிம்பம் தான் எங்க வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த பௌதிக உலகத்துக்கு சம்பந்தப்படுது. ஓகேவா? சோ அங்க எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சாதாரணமா நம்ம பூமியில ஒரு மரம் பார்த்தோம்னா எப்படி நிக்குமோ அதே மாதிரிதான் வேர்கள் கீழையும் கிளைகள் மேலையுமா தான் இருக்கும். ஆனா அதோட பிம்பம் நம்ம இங்க பாக்குறதுனால நமக்கு இந்த மரம் எப்படி தெரியுது அப்படின்னா தலைகீழ தெரியுது. இந்த டிசைட் ட்ரீ. सेकेंड श्लोक अतश्चोत्वं पृष्ठस्तस्य शाखा गुणप्रवृत्ता विषयप्रवालाः अधश्च मूलान्यनुसन्ततानि कर्मानुबन्धीनि मनुष्यलोके. हरे कृष्णा. இம்மரத்தின் கிளைகள் ஜட இயற்கையின் முக்குணங்களால் வளப்படுத்தப்பட்டு, பொதுவா ஒரு மரம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், மரம் அதோட ரூட்டும் சரி மரத்தோட பிரான்ச்சஸும் சரி ஏதோ ஒண்ணு நம்ம கொடுத்து நரிஷ் பண்ணுவோம். தண்ணி போட்டு அந்த மரத்தை வந்து என்ன செய்வாங்க அப்படின்னா நரிஷ் பண்ணுவாங்க. ஆனா இது வந்து டிசைட்ரி ஆசை மரம். ஓகேவா? இது எதால நரிஷ்மெண்ட் ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா ஜட இயற்கையின் முக்குணங்களால். ஓகேவா? அதுதான் என்ன பண்ணுது அப்படின்னா அந்த மரத்தை இன்னும் வேரூன்றி வளர்க்குது. மேல் நோக்கியும் கீழ் நோக்கியும் விரிகின்றன. அது மேலையும் போய் ஏன் மேல் நோக்கி கீழ் நோக்கின்னு அந்த அந்த இடத்துல சொல்றாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, மேல் நோக்கி வளரக்கூடியதுல வந்து உயர்கிரகவாசிகள் இருக்கிறாங்க. கீழ் நோக்கி விரியக்கூடியதுல வந்து இந்த மனிதர்கள் அப்புறம் நம்மளோட இருக்கக்கூடிய மத்த லிவிங் என்டிட்டிஸ் எல்லாம் இருக்கிறாங்க. உபக்கிளைகள் புலனின்ப விஷயங்களாகும். உபக்கிளைகளை பிடிச்சுக்கிட்டுதான் என்ன செய்வோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம உயிர்வாழியானவன் இந்த பௌதிக உலகத்துல வாழ்ந்துகிட்டு இருப்பான். சோ புலனின்ப விஷயங்களுக்கு ஆட்டோமேட்டிக்கா அவன் அடிமையாகிறான். ஓகேவா? அப்ப கிளைகளை வெட்டி எரிஞ்சோம் அப்படின்னு நம்ம பிடிக்கிறதுக்கு ஒண்ணும் இருக்காது. அப்ப கிளைகளை வெட்டிட்டோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா என்ன அர்த்தம்? புலனின்ப விஷயங்கள் மேல நம்ம வச்சிருக்கிற ஆர்வம் பற்றுதல் அதை விட்டுடுறோம்னு அர்த்தம். சரியா? சோ நம்ம நம்ம பிடி அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்மளுடைய பற்றுதல் தான் என்ன நம்மள இங்க கட்டுண்ட உலகத்திலே சுத்தி சுத்தி நம்மள பிறப்பு இறப்புங்கிற இந்த சுழல்ல மாட்ட வைக்குது. இந்த பிடியை நம்ம விட்டுட்டோம், இந்த பற்றுதலை விட்டுட்டோம் அப்படின்னாலே என்ன ஆகல, இந்த புலனின்ப விஷயங்களுக்கு எல்லாம் நம்ம கண்ட்ரோல் ஆகாம இருப்போம். சோ ஆட்டோமேட்டிக்கா நம்மளால என்ன செய்ய முடியும், இந்த மரத்தோட டச்ல இருந்து நம்மளால வெளியில வந்துட முடியும். அப்ப நம்ம என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா தூய பக்தனாவும் ஆன்மீக மரம் இருக்குல்ல, அந்த ஆன்மீக வெளியில இருக்கக்கூடிய மரம், அந்த மரத்துக்கு சம்பந்தப்பட்டவங்களா நம்ம ஆயிடுவோம். முக்தி பெற்ற ஆத்மாக்களா ஆயிடுவோம். இம்மரத்தில் உள்ள கீழ்நோக்கி செல்லும் வேர்கள் பலநோக்கு செயல்களால் பந்தப்படுத்தப்பட்டுள்ளன. வேர்கள் வந்து கீழே நோக்கி போக போக அது எந்த அளவுக்கு அது வேர் ஊன்றதோ அந்த அளவுக்கு என்ன ஆயிரும், அந்த ஜடப்பொருள்களோட நம்ம சம்பந்தப்பட்டுறோம். அதுதான் இந்த சொல்ல வருது. இந்த ஸ்லோகா சொல்ல வர்றது விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, எந்த அளவுக்கு வேர்கள் வந்து பலப்படுதோ அந்த அளவுக்கு பற்றுதலும் அதிகமாயிட்டே இருக்குது. சோ நம்ம என்ன செய்யணும், இந்த வேர்களை வெட்டி விடணும், உப கிளைகளை வெட்டி விடணும். அப்பதான் நம்மளுக்கு என்ன செய்ய முடியும், முக்தி பெற்ற ஆத்மாவா நம்மளால மாற முடியும். न रूपम् अस्येह तदोपलप्यते नान्दो न चातिर्न च सम्प्रदिष्टा अश्वत्थमेनं सुदृढमूलम् असङ्गशस्त्रेण दृढेन चित्वा तदपदं परिमार्गितव्यं यस्मिन् कदा न निवर्तन्ति भूयः तमेव चात्यं पुरुषं प्रपद्ये यदा प्रवृत्ति प्रसृता पुराणी. हरे कृष्णा. இம்மரத்தின் உண்மை உருவம் இவ்வுலகில் காணப்படக்கூடியது அல்ல. இந்த உலகத்துல காணப்படக்கூடியது என்ன அப்படின்னா இமேஜினரி. அதான் சொல்லியாச்சு. ஓகேவா? இது என்ன அப்படின்னா ஒரு பிம்பம் தான். ஒரு மரம் வந்து நம்ம வந்து ஒரு நீர்ப்படுகைக்கு ஓரத்துல பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், ஒரு குளத்துக்கு பக்கத்துலயோ அல்லது ஆற்றுக்கு பக்கத்துலயோ ஒரு மரம் நிக்குது. அப்ப அந்த மரம் நின்னுட்டு இருக்க மரம் ஒரிஜினல் ட்ரீ. அந்த தண்ணியில நம்ம அதோட பிம்பத்தை பார்ப்போம்ல, அதே மாதிரிதான் ஆன்மீக வழியில அந்த மரம் இருக்குது. பகவானோட கோலோக பிருந்தாவனத்துல அந்த மரம் இருக்குது. அது ஆன்மீக மரம். ஓகேவா? அங்க இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் நித்தியமானது, நிலையானது. அதோட இமேஜின் தான், அதோட பிம்பம் தான் நமக்கு இங்க தெரியக்கூடிய இந்த ஜட உலகத்துல தெரியக்கூடிய இந்த மரம். இது நமக்கு என்ன பண்ணாது, கண்ணுக்கு காணப்படக்கூடியது அல்ல. இது எங்கே முடிகின்றது, எங்கே தொடங்குகின்றது, அல்லது இதன் அஸ்திவாரம் எங்கே இருக்கின்றது என்பதை யாராலும் புரிந்து கொள்ள முடியாது. ஞானம் உள்ளவங்களுக்கு தான் இது தெரியும். ஃபர்ஸ்ட் ஸ்லோகாலே பகவான் சொன்னாங்க, வேதத்தை அறிந்தவன் மட்டும்தான் இதை தெரிஞ்சிருக்க முடியும். சோ அது எங்கேருந்து ஆரம்பிக்குது, பிரம்மலோகத்துல ஆரம்பிக்குது. எங்க வந்து முடியுது, இந்த ஜட உலகத்துல வந்து முடியுது. அஸ்திவாரம் எங்க இருக்கு, இது எங்கேருந்து வந்த மரம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆன்மீக உலகத்துல இருந்து வந்த மரம். இந்த 3 விஷயங்களும் யாருக்கு தெரியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவத்கீதை, அப்புறம் இந்த மாதிரி டிவோட்டிஸ் அசோசியேஷன் அல்லது ஆச்சாரியா,
இவங்க யாரையாவது ஒருத்தவங்களை அணுகணும்னா தான் நமக்கு இந்த விஷயம் புரிய வரும். ஓகேவா? ஆனால் பலமாக வேரூன்றியுள்ள இந்த மரத்தை பற்றின்மை என்னும் ஆயுதத்தால் உறுதியுடன் வெட்டி சாய்க்க வேண்டும். இது ரெண்டும் தான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த மரத்தை வெட்டி சாய்க்கிறதுக்கு வந்து எது எது தேவை அப்படின்னா பற்றின்மை அப்படிங்கிற ஒரு கோடரி தேவை. ஓகேவா? சோ அந்த பற்றுதலை நம்ம வெட்டி எறிஞ்சிட்டோம் அப்படின்னாலே நமக்கு என்ன ஆயிடும், இந்த தொடர்பு இருக்காது. ஜட தொடர்பு நமக்கு நம்மளை விட்டு போயிடும். அப்ப ஆட்டோமேட்டிக்கா நம்ம என்ன செஞ்சிருவோம், ஆன்மீக தொடர்பு ஏத்துக்க ஆரம்பிச்சிருவோம். ஆன்மீக தொடர்பு நம்மள்ட்ட இருந்ததுன்னா நம்ம என்ன ஆக மாட்டோம், இந்த பிறப்பு முடிச்சுட்டு மரண தருவாயில நம்ம பகவானோட திருவடியை போய் அடைஞ்சிருவோம். முக்தி பெற்ற ஆத்மாக்களா நம்ம மாறிடுவோம். நித்தியமான வாழ்வு வாழ ஆரம்பிச்சிருவோம். அதுக்கு மெயின் என்ன விஷயம் நம்ம பண்ணணும் அப்படின்னா, அந்த பற்றுதல் அப்படிங்கிற விஷயத்த வெட்டி தள்ளணும். அதன் பின்னர் எங்கே செல்வதால் மீண்டும் திரும்பி வருவதில்லையோ அந்த மரத்தை வந்து எப்படி பற்றின்மை அப்படிங்கிற ஆயுதம் வந்து எதை வெட்டுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, மரத்தை வெட்டுதுன்னு சொல்லியாச்சு. மரம்ங்கிறது ஒரிஜினலாவா இருக்கு, இமேஜினரி மரம். ஓகேவா? அப்ப நம்ம வெட்டுறது எதை அப்படின்னா ஆசையை வெட்டுறோம். புரிஞ்சுக்கோங்க அந்த இடத்துல. நம்ம வெட்டுறது எதை அப்படின்னா, ஒரிஜினல் மரமா இருந்தா வெட்டி சாய்க்க முடியும். ஆனா அந்த பற்றின்மைங்கிற ஆயுதத்தை வச்சு நம்ம எதை வெட்டி சாய்க்கிறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஆசை. ஏன்னா ஃபர்ஸ்ட் சொன்னேன்ல 2 பலகீனம். ஒண்ணு இந்த ஜடபூமியை ஆளணும், நம்ம தான் ஆதிக்கம் செலுத்தணுங்கிற ஒரு எண்ணம். அடுத்தது அந்த அந்த எண்ணம் நமக்கு மனசுல ரொம்ப வலுவா இருக்கிறதுனால என்ன செய்யறோம் அப்படின்னா, ஜட பொருட்களோட நம்மளோட பந்தத்தை அதிகப்படுத்திக்கிறோம். செஞ்சே ஆகணுங்கிற அந்த தீவிரமான எண்ணம் வர்றதுனால பற்றுதல் ஜாஸ்தி ஆயிடுது. இது ரெண்டும் தான் பலவீனம். ஆக்சுவலா இது ரெண்டும் நம்ம என்ன நினைச்சிட்டு இருக்கோம், பெரிய விஷயங்கள் நினைச்சிட்டு இருக்கோம். ஆனா பகவான் என்ன சொல்றாங்க, இரண்டுமே பலவீனம். ஏன்னா இந்த பௌதிக உலகத்துல நீ செய்யக்கூடிய செயல்கள் எதுவுமே இல்லைன்னு பகவான் பலவாட்டி சொல்லிட்டாங்க. நிறைய முறை நமக்கு சொல்லப்பட்டிருக்கிற அறிவுறுத்தப்பட்டிருக்க விஷயம் என்ன அப்படின்னா, பௌதிக செயல்கள் எதுவுமே நம்மளால செய்யப்படக்கூடியது இல்லை. நம்ம செய்ய வேண்டியது இங்க வந்திருக்கிறோம், நம்ம ஆன்மீக தொண்டு தான் பண்ணணும்னு. ஓகேவா? ஆனா நம்ம அதை மறந்துட்டு, பகவானோட நமக்கு இருக்கக்கூடிய சம்பந்தத்தை மறந்துட்டு நம்ம இது மேலே நாட்டம் கொண்டு இந்த விஷயங்களை செஞ்சுட்டு இருக்கோம். சோ நம்ம இதுல இருந்து விடுபடணும் அப்படின்னா நம்ம செய்ய வேண்டிய விஷயம் பற்றுதல் அப்படிங்கிற விஷயத்த விடணும். அப்ப அந்த மரத்தை வெட்டி சாய்க்கணும்னா என்ன அர்த்தம், அந்த ஆசையை விடணும். எப்படி அந்த தண்ணி தானே, நான் சொன்னேன்ல நீர்நிலைக்கு பக்கத்துல இருக்கிற மரம் வந்து அதோட இமேஜ் வந்து கீழே காட்டுதுன்னு சொன்னோம்ல. எப்படி இமேஜ் தெரியுது அப்படின்னா அந்த தண்ணி மூலமா தெரியுது. ஓகேவா? அதே மாதிரி ஆன்மீக வெளியில இருக்கக்கூடிய அந்த உண்மையான மரம் வந்து இங்க பௌதிக வெளியில ஒரு மரம் தெரியுது, இமேஜ் தெரியுது, அந்த பிம்பம் வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா அதுக்கு காரணம் நம்ம மனசுல இருக்கிற ஆசை. ஓகேவா? தண்ணி இல்லைன்னா நமக்கு அந்த மரம், வெட்ட வெளியில ஒரு மரம் இருக்கு, நமக்கு அதோட பிம்பம் கண்ணுக்கு தெரியுதா? தெரியாது. தண்ணி இல்ல அந்த இடத்துல. அதே மாதிரியே ஆன்மீக வெளியில ஒரு மரம் இருக்குது, நம்ம மனசுல ஆசை இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், இந்த பௌதிக பொருட்களை ஆளணும், இங்க நம்ம ஆதிக்கம் செலுத்தணும் அப்படிங்கிற எண்ணமே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கும் என்ன தெரிய போறது இல்லை, அந்த டிசைட்ரி கண்ணுக்கு தெரிய போறது இல்லை. சிம்பிளா புரிஞ்சுக்கணும். அதனால பற்றின்மை அப்படிங்கிற ஆயுதம், பற்றின்மை அப்படின்னா என்ன அர்த்தம், பற்றுதலை விடணும், ஆசையை விடணும். எங்கு சென்றால் மீண்டும் திரும்பி வருவதில்லையோ, பகவானோட இருப்பிடத்துக்கு போனோம்னா தான் நம்ம வந்து திரும்பி வர மாட்டோம். அங்கே நித்தியமா இருந்து அவங்களுக்கு தேவையான அங்க ஒரு ஆன்மீக உடல் எடுத்துருவோம். ஓகேவா? இங்க பௌதிக உடல் தான் வந்து வலி, கஷ்டம், துன்பம் எல்லாமே நம்ம சகிச்சுக்கிட்டு இருக்க வேண்டியதா இருக்குது. ஆன்மீக உடல் எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அது வந்து பசிக்காது, தூக்கம் வராது, சோம்பல் இருக்காது, மயக்கம் இருக்காது. எதுவும் இல்லாம நம்ம எப்பவுமே என்ன பண்ணுவோம், என்ஜாய் பண்ணிக்கிட்டு பிரகாசமான உலகத்துல எப்பவுமே நம்ம பகவானுக்கு தொண்டு செஞ்சுட்டு சந்தோஷமாவே இருந்துகிட்டு இருப்போம். அந்த இடத்தை நாடி அங்கே யாரிடமிருந்து எல்லாம் தொடங்குகின்றதோ, யாரிடமிருந்து எல்லாம் விரிவடைகின்றதோ அந்த பரமபுருஷ பகவானிடம் சரணடைய வேண்டும். சோ வி ஹாவ் டு சரண்டர் அவர் செல்ஸ். ஓகேவா? அப்படி நம்ம பண்ணணும் அப்படின்னா நம்மளால நிச்சயமா முக்தி பெற்ற ஆத்மாக்களா இருக்க முடியும். ந பாசயதே சூரியோ ந சசாங்கோ ந பாவகः யத் கத்வா ந நிவர்த்தந்தே தத்தாம பரமம் மம. ஹரே கிருஷ்ணா. எனது அந்த பரம வாசஸ்தலம் சூரியனாலோ சந்திரனாலோ நெருப்பினாலோ மின்சாரத்தினாலோ ஒளியூட்டப்படுவது இல்லை. ஓகேவா? பகவானோட அந்த நித்திய லோகம் இருக்குல்ல, அந்த கோலோக பிருந்தாவனம் இருக்குல்ல, அந்த இடம் எப்படி இருக்குமா, எப்பவுமே பிரகாசமா இருக்குது. 1000 கோடி, ஏன்னா இந்த பிரபஞ்சத்துக்கு ஒரே ஒரு சூரியன் தான். ஓகேவா? இந்த ஒரு சூரியனே என்ன பண்ணுது, பிரபஞ்ச வெளி முழுக்க வெளிச்சமாக்குது. ஓகேவா? நமக்கு தான் இருட்டு வருது. ஏன்னா பூமி வேற சைடா திரும்பி சுத்தும் போது நமக்கு என்ன ஆகுது, ராத்திரி ஆன மாதிரி இருக்கு. ஆனா சூரியன் எப்பவுமே பிரகாசத்தை கொடுத்துக்கிட்டே தான் இருக்குது. சோ ஒரே ஒரு சூரியன் இந்த பிரபஞ்சத்துக்கு இருக்கும் போதே அதால எப்பவுமே ஒரு ஒளி வெள்ளத்தை பிரகாசமா கொடுத்துட்டு இருக்க முடியுதுன்னா, பல கோடி சூரியன்கள் பிரகாசத்தை உடைய அந்த ஆன்மீக வழி எப்படி இருக்கும். ஏன்னா அவர்கிட்ட இருந்து அந்த இடத்துல இந்த கோலோக பிருந்தாவனத்துல இருந்து வரக்கூடிய அந்த பிரகாசம் தான் என்ன அப்படின்னா, பல வைகுண்டங்கள் அவங்கதான் நிறைய உற்பத்தி பண்ணிருக்காங்கல்ல, நிறைய கிரகங்களை பகவான் அவங்களோட மூச்சு காற்று மூலமா உற்பத்தி பண்ணிருக்காங்கல்ல, எல்லாத்தையும் பிரகாசம் அடைய வைக்கிறது எது அப்படின்னு பாத்தீங்கன்னா
கிருஷ்ணர் உரையக்கூடிய கோலோக பிருந்தாவனத்திலிருந்து வரக்கூடிய அந்த பிரகாசம் தான். அந்த வைகுண்டத்தை எல்லாத்தையும் வெளிச்சப்படுத்திட்டு பிரம்ம ஜோதிங்கிற அந்த மிக பிரகாசமான ஒளி வெள்ளம் இருக்குல்ல, அதையும் பிரகாசப்படுத்துறது அந்த இடம் தான். ஓகேவா? அப்பனா பார்த்தோம் நமக்கு இங்கேருந்து மகத்தத்துவம் அப்படிங்கிற அந்த பௌதிக இயற்கை என்ன பண்ணிருக்கு அப்படின்னா அந்த பிரகாசத்தை மூடி இருக்குது. யார் ஒரு அறிஞன், யார் ஒருத்தன் வேத ஞானத்தை கத்துக்கிட்டவங்களோ அவங்களால பிரம்ம ஜோதியை பார்க்க முடியுது, அந்த பிரகாசமான ஒளி வெள்ளத்தை பார்க்க முடியுது அப்படின்னா அவங்களுக்கு எதை காட்டுது அப்படின்னா பகவானோட அருவ உருவத்தை நம்ம பார்க்க முடியுது. ஓகேவா? அதாவது அருவமான ஒரு தோற்றத்தை நம்மளால பார்க்க முடியுதுன்னு சொல்லியிருக்கிறோம். அதான பகவான் ரியலைசேஷன்ல ஃபர்ஸ்ட் ரியலைசேஷன் அதுதான். ஒளி வெள்ளமா நம்மளால பகவானை பார்க்க முடியும், தரிசனம் பண்ண முடியும். ஓகேவா? அவ்வளோ ஒரு வெளிச்சம் நம்மளுக்கு கண் கூசும், அதை பார்க்கவே முடியாது. ஆனா அதை விட ஒளி வெள்ளமான இடம் எது அப்படின்னா கோலோக பிருந்தாவனம். அப்ப அங்க என்ன தேவையில்லை? சூரியன் தேவையில்லை, சந்திரன் தேவையில்லை, நெருப்பு தேவை கிடையாது, மின்சாரம் தேவை கிடையாது. எதுவுமே ஈடான வெளிச்சம் கிடையாது. பகவான்கிட்ட இருக்கக்கூடிய அந்த ஒளி வெள்ளம்ங்கிறது இதுக்கு ஈடானது கிடையாது. அதனை அடைபவர்கள் ஒருபோதும் இந்த ஜட உலகிற்கு திரும்பி வருவதில்லை. தத்தாம பரமம் மம, அதாவது என்னுடைய உலகத்தை அடைபவர்களுக்கு பரமகதி அதுதான். அவங்க என்ன பண்ண மாட்டாங்க, இந்த ஜட உலகத்துக்கு திரும்பி வரமாட்டாங்க அப்படின்னு பகவான் அஷூரன்ஸ் கொடுக்குறாங்க. மமைவாம்சோ ஜீவலோகே ஜீவபூத சனாதனஹ மனஹ சஷ்டானீந்திரியாணி பிரகிருதிஸ்தானி கர்ஷதி. ஹரே கிருஷ்ணா. இந்த கட்டுண்ட உலகில் இருக்கும் ஜீவாத்மாக்கள் எல்லாரும் எனது நித்தியமான அம்சங்கள் ஆவர். நம்ம இத பலமுறை சொல்லியிருக்கிறோம். பகவானோட அம்சம் தான் நம்ம எல்லாரும். ஜீவாத்மாக்கள் எல்லாரும் எங்கிருந்து வந்தவங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான்கிட்ட இருந்து தான். பகவானோட அவங்கள்ட்ட இருந்து பிரிஞ்சு வந்த பிராக்மெண்ட்ஸ் தான் நம்ம எல்லாரும். குட்டி குட்டியான ஆன்மீக பொறிகள் தான் நம்ம எல்லாரும். நம்ம எல்லாருமே ஸ்பிரிச்சுவல் தான். நம்ம எல்லாருக்குமே ஆன்மீக உடல்ங்கிறது உண்டு ஆன்மீக உலகத்துல. ஆனா பகவான் என்ன செஞ்சிருக்காங்க, அவங்களோட தன்மையை நமக்கு கொடுத்து நம்மள இங்க அனுப்பியிருக்காங்க. அவங்களோட தன்மைகள்ல ஒண்ணு என்ன அப்படின்னா சுதந்திரம். ஓகேவா? சோ நமக்கும் அந்த சுதந்திரம் ஃப்ரீவில் கொடுத்து இங்க அனுப்பியிருக்கிறாங்க. நம்ம அந்த சுதந்திரத்தை என்ன பண்றோம், தப்பா பயன்படுத்திடுறோம். ஓகேவா? இங்க வந்த உடனே நம்ம எங்கேருந்து வந்தோம் அப்படிங்கிற அந்த ஞானத்தை மறந்துட்டு நம்ம எல்லாரும் பகவான் தான் மூலம், அவங்கள்ட்ட தான் வந்தோம் அப்படின்னு இந்த ஞானம் இருக்குல்ல, தெய்வீக ஞானம் இருக்குல்ல, அந்த ஞானத்தை மறந்துடுறது மூலமா இந்த ஜட உலகத்துல சம்பந்தப்பட்டுறோம். சோ இதுல சம்பந்தப்படுறதுனால என்ன செய்யறோம், கட்டுண்ட வாழ்க்கையை வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். அதுதான் இங்க பகவான் சொல்றாங்க, இந்த கட்டுண்ட உலகில் இருக்கும் ஜீவாத்மாக்கள் எல்லாரும் எனது நித்தியமான அம்சங்கள் ஆவர். சோ வி ஆர் ஆல் எட்டர்னல். நம்ம இங்கதான் தற்காலிகமான வாழ்வு, அங்க நமக்கு எட்டர்னல் லைஃப் தான். கட்டுண்ட வாழ்வின் காரணத்தால் மனம் உட்பட 6 புலன்களுடன் இவர்கள் மிகவும் கடினமாக சிரமப்படுகின்றனர். மனம் உட்பட 6 புலன்கள், மொத்தம் 5 புலன்கள், அதோட மனத்தையும் சேர்த்துக்கிறாங்க. ஏன்னா மனம் தான் என்ன பண்ணுது அப்படின்னா, மனம் வந்து அதிவேகமா போகக்கூடியது, கண்ட்ரோல் பண்ண முடியலன்னு அர்ஜுனன் கவலைப்பட்டாங்க. சரியா? சோ அதுவும் என்ன பண்ணுது அப்படின்னா, இந்த வாழ்க்கையில நம்மள கட்டுண்ட வைக்கிறதுக்கு மெயின் ரீசனா மனம் தான் இருக்குது. அதானே ஆசைப்பட வைக்குது, அதானே பொய் அகங்காரத்தை நமக்கு ஊட்டுது. ஓகேவா? சோ மனம் அப்படிங்கிறது நம்மளால கண்ட்ரோல் பண்ண முடியாது. அப்படிங்கறதுனால அதையும் என்ன செஞ்சிடறாங்க, புலன்களோட ஒன்னா சேர்த்து பகவான் சொல்றாங்க, இந்த 6 புலன்களுடன் இவர்கள் மிகவும் கடினமாக சிரமப்படுகின்றனர். அதனால இந்த பௌதிக வாழ்க்கையில நமக்கு சிரமம் ஜாஸ்தி இருக்குன்னு பகவான் சொல்றாங்க. ஆனா நம்ம என்ன செய்யணும், அந்த ஞானத்தை நம்ம திரும்பி பெறணும். பகவானை பத்தின இந்த எண்ணம் நம்ம மனசுல வரணும். அவங்களோட தன்மையை ஒத்தவங்க தான் நம்ம அப்படிங்கும் போது, அவங்களோட ஃப்ரீடம் நமக்கு இருக்கு அப்படிங்கும் போது, அவங்களோட மத்த குவாலிட்டிஸ் நம்ம ரீச் பண்ணணுங்கிற எண்ணம் நமக்கு வரணும். சரியா? ஏன்னா நம்ம நிறைய இடத்துல அந்த அனாலஜி பார்த்திருக்கோம். நம்ம தங்க சுரங்கம், அப்புறம் வந்து தங்க துகள். ஓகேவா? பகவான் வந்து தங்க சுரங்கம், தங்க மலை அவங்க தான். ஓகேவா? அவங்களோட பிரிஞ்சு வந்த சக்திகள் தான் நம்ம அப்படிங்கும்போது நம்ம எல்லாம் தங்க துகள்கள். அது எப்படி இருக்கும், இது எப்படி ஷைன் பண்ணுதோ அதே மாதிரிதான் அதுவும் ஷைன் பண்ணும். குவாலிட்டி ரெண்டும் ஒண்ணுதான். ஓகேவா? ஆனா அளவுலதான் வந்து மிகச்சிறியவர்கள், அதாவது கணக்கிலேயே எடுத்துக்க முடியாத அளவுக்கு அவங்க அவ்வளவு பெரியவங்க. சிந்தனா ஓகே, நம்மளால சிந்தனைக்கு எட்டாத ஒரு தன்மை உடையவங்க அவங்க. ஆனா அதே தன்மை நம்ம கிட்டே இருக்குது குறைச்ச அளவுல. அதை மறந்துடுறதுனாலதான் நம்ம கட்டுண்ட வாழ்க்கையில நம்ம துன்பப்பட்டுக்கிட்டு இருக்கிறோம். ஷரீரம் யத் அவாப்னோதி யச்சாப்யுத்கிராமதி ஸ்ரவஹ கிரஹீத்வைதானி சம்யாதி வாயுர்கந்தான் இவாஷயாத். ஹரே கிருஷ்ணா. காற்று நறுமணத்தை தாங்கி செல்வதை போல ஜட உலகில் இருக்கும் உயிர் வாழி ஓர் உடலிலிருந்து மற்றொரு உடலுக்கு வாழ்வின் பல்வேறு உணர்வுகளை சுமந்து செல்கிறான். ஓகேவா? ஒரு உயிர் வாழி என்ன பண்றாங்க அப்படின்னா, பிறப்பெடுக்கிறாங்க அப்படின்னா அவங்க செய்யக்கூடிய கர்மங்களுக்கு ஏற்ப அவங்களுடைய ஆத்மாவானது மறுஜென்மத்துல வேற ஒரு உடலை எடுக்கும் அப்படின்னு பல சாப்டர்ஸ்ல இது வரைக்கும் நம்ம படிச்சுட்டே வந்திருக்கிறோம். ஓகேவா? சோ மனித உருவம் எடுத்துட்டோம் அப்படின்னா நெக்ஸ்ட் ஜென்மா இல்லைங்கிறதெல்லாம் இல்ல. என்ன நமக்கு உண்டு, நம்ம செய்யக்கூடிய செயல்களுக்கு தகுந்த மாதிரி நம்மளுக்கு மறுஜென்மா உண்டு. அது எத்தகைய ஒரு உடலை எடுப்போம் அப்படிங்கிறது நம்ம இந்த ஜென்மால செய்யக்கூடிய கர்மங்களை பொறுத்துதான் இருக்குது. சோ ஒரு உடலில் இருந்து மற்றொரு உடலுக்கு டிரான்ஸ்பார்மேஷன் அப்படிங்கிறது கண்டிப்பா உண்டு.
அதுல என்ன பண்றாங்க, பல்வேறு உணர்வுகளை சுமந்து செல்கிறான். என்ன உணர்வு அப்படின்னா, இறக்கும் தருவாயில ஒரு நாய், பூனை இந்த மாதிரி எதையாவது பத்தி நினைச்சுக்கிட்டே இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களோட ஜென்மா மறுஜென்மா எப்படி இருக்கும்னா அந்த உருவத்தை எடுத்ததா இருக்கும். ஓகேவா? ஒரு புண்ணிய காரியங்கள் செஞ்சுட்டு, புண்ணியமான விஷயங்கள் எல்லாம் அவங்க பண்ணிக்கிட்டு, அதாவது தேவர்களை பத்தி எண்ணிக்கிட்டு அப்படி இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க இறக்கும் தருவாயில அவங்களோட செயல்பாடுகள் எல்லாம் நல்ல செயல்பாடுகள், புண்ணிய செயல்களா இருந்தது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அப்ப அவங்க நல்லோர் குடும்பத்துல பிறப்பாங்க, இல்ல தேவர்களாவே பிறப்பாங்க, உயர் கிரகத்துல பிறப்பாங்க, நல்ல கற்றறிந்த பிராமணர்கள் வீட்டுல பிறப்பாங்க. ஓகேவா? அவங்களோட நெக்ஸ்ட் ஜென்மாங்கிறது அப்படி இருக்கும். அதுவே அவங்களோட உணர்வு வந்து கிருஷ்ண பக்தியிலே இருந்துன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களோட கர்மங்கள் எல்லாம் எப்பவுமே கிருஷ்ண கர்மங்கள், அவங்க செய்யக்கூடிய எல்லா விஷயத்திலயும் அவங்க வந்து பகவான் அந்த கிருஷ்ணா கான்சியஸோட இருந்துட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு மறுபிறவி எங்க ஆன்மீக உடல் எடுத்து பகவானோட லோகத்துல இருக்கும். சோ இதுதான் வந்து உணர்வுகளை எடுத்து செல்றதுன்னு அர்த்தம். ஏன்னா மறுஜென்மா எடுக்கும்போது நம்ம இங்க என்ன மிச்சம் வச்சுட்டு போனோமோ அதே இடத்துல இருந்தே தொடங்குவோம். பகவான் அந்த ஞாபக சக்தியை கொடுக்குறாங்களாம். ஓகேவா? அது பின்னாடி வரக்கூடிய ஸ்லோகத்துல இது வரும். நம்ம முதல் ஜென்மால நம்ம என்ன மீதி வச்சுட்டு போனோமோ அந்த இடத்துல இருந்தே நம்மளோட மறுஜென்மம் தொடங்குது. ஓகேவா? இங்க நம்ம எந்த உணர்வை வச்சிருந்தோமோ அந்த உணர்வு அங்கேயும் கண்டினியூ ஆகுது. ஏன்னா அந்த ஆன்மா என்ன பண்ணுது அப்படின்னா, ஒரு ஜட உடல்ல இருந்து இன்னொரு ஜட உடலுக்கு டிரான்ஸ்பர் ஆகும்போது அந்த உணர்வுகளையும் கடத்தி செல்லுது. அதுக்கு என்ன இங்க அனாலஜி அப்படின்னா, காற்று நறுமணத்தை தாங்கி செல்வது போல பூத்தோட்டமா இருக்குது, அந்த பூந்தோட்டத்து வழியா காற்று வீசுதுன்னு வச்சுக்கோங்களேன், அங்க இருக்கிற பூக்களோட அத்தனை நறுமணத்தையும் எடுத்துக்கிட்டு அந்த காற்றுங்கிறது இன்னொரு இடத்துக்கு போகும். பூவே இல்லாத இடத்துல கூட அந்த வாசத்தை அது பரப்பிட்டு போகும். அந்த மாதிரி உணர்வுகளை அது பரப்புது இந்த ஆன்மாங்கிறது. இவ்வாறு ஒரு வகையான உடலை பெற்று பின்னர் மீண்டும் வேறொரு உடலை ஏற்பதற்காக இதனை கைவிடுகிறான். எதை? இந்த உடலை. ஓகேவா? இந்த உடலை எடுத்து நம்ம என்ன காரியம் செய்யறோமோ அந்த காரியம் முடிக்கிறோமோ முடிக்கலையோ நம்மளோட உடல்ல விட்டு இந்த ஆத்மாங்கிறது நீங்கிடுது. ஓகேவா? உடல் அழிஞ்சு போயிடுது. ஆனா அந்த ஆத்மா இதே உணர்வை கேரி பண்ணிக்கிட்டு அடுத்த உடலுக்கு டிரான்ஸ்பர் ஆகுது. இது பகவான் சொல்றாங்க. 15.9 ஸ்ரோ ஸ்ரோத்ரம் சக்ஷுஸ்பர்ஷனம் ச ரசனம் கிராணம் ஏவச்ச அதிஷ்டாய மனச்சாயம் விஷயான் உபசேவதே. ஹரே கிருஷ்ணா. இவ்வாறு வேறொரு ஸ்தூல உடலை பெறும் உயிர்வாழி. ஓகேவா? வேறொரு ஸ்தூல உடலை பெறும் உயிர்வாழி மனதை மையமாக கொண்டுள்ள ஒரு குறிப்பிட்ட விதமான காது, கண், நாக்கு, மூக்கு, தொடுபுலன். ஓகேவா? அந்த மனது ஒரு சென்ஸ், மனது ஒரு இடம் பிளஸ் அந்த 5 சென்சஸ். ஓகேவா? 6த்தையும் வச்சுட்டுதான் வந்து ஒரு உயிர்வாழியானவன் தன்னுடைய உடலை எடுக்கிறான். இதன் மூலம் குறிப்பிட்ட புலனின்ப விஷயங்களை அவன் அனுபவிக்கின்றான். ஓகேவா? சோ இந்த சென்சஸை மையப்படுத்தி, ஓகேவா, இந்த புலன்களை மையப்படுத்தி அதை சென்டரா வச்சு அந்த நோக்கத்தோடயே ஒரு மனிதன் பிறப்பெடுக்கும் போது அவன் என்ன மாதிரி விஷயங்களை செய்வான்? அந்த புலனின்ப இச்சைகளை திருப்திப்படுத்திக்கணுங்கிற ஆசையில தான் அவன் செய்வான். ஓகேவா? சோ ஒரு நாய், பூனை அந்த உணர்வோட ஒருத்தவன் பிறந்தான் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், ஒண்ணு என்ன செய்வான், இறந்தான் அப்படின்னா ஒண்ணு நாய் பூனையோட உடலை எடுப்பான், அப்படி இல்லைன்னா மறுஜென்மால அந்த நாயோ இல்ல அந்த பூனைக்கோ சர்வீஸ் பண்ற மாதிரி இருக்கிற ஒரு வேலையை அவன் பார்ப்பான். ஓகேவா? சோ அந்த உணர்வானது அவனை வந்து அடுத்த ஜென்மால வேற ஒரு உடலை எடுக்கும் போது கூட அந்த உணர்வு கண்டினியூ ஆகிறதுனால அதே புலன்கள் முதல்ல என்ன மாதிரி சர்வீசஸ் பண்ணிட்டு இருந்தாங்களோ சேம் சர்வீசஸ் எங்கேயும் இங்கேயும் வந்து கண்டினியூ பண்றாங்க. இதான் பகவான் சொல்றாங்க. சோ வேறொரு ஸ்தூல உடலை பெறும்போது, சோ உயிர்வாழியானவன் உடல் அந்த இறந்ததுக்கு அப்புறமா உடல் மட்டும்தான் அழியுது, அந்த ஆத்மா அழியாம அது வேறொரு உடலை பெறுதுங்கிறது ஃபர்ஸ்ட் விஷயம். அடுத்தது இங்க என்ன உணர்வு இருந்ததோ அதே உணர்வு அங்க கொண்டு வந்து அவங்க கண்டினியூ பண்றாங்கிறது செகண்ட் விஷயம். 15.10 उत्क्रामन्तं स्थितं वापि उज्ञानं वा गुणान्वितं विमूढानानुपश्यन्ति पश्यन्ति ஞானசக்ஷுஷு. ஞானசக்ஷுஷு அப்படின்னா ஞான கண்களுடையவர்கள், அதாவது ஞானத்தின் அறிவை பெற்றவர்கள் அர்த்தம். முட்டாள்கள் உயிர்வாழி எவ்வாறு தனது உடலை கைவிடுகிறான் என்பதையோ, இயற்கை குணங்களின் மயக்கத்தின் கீழ் எத்தகு உடலை அவன் அனுபவித்துக் கொண்டுள்ளான் என்பதையோ புரிந்து கொள்ள முடியாது. யாருக்கு இது புரியாது அப்படின்னா ஞானம் இல்லாதவர்களுக்கு இது புரியாது. நம்ம ஏன் இந்த உடலை எடுத்தோம், நம்ம ஏன் இந்த உடலை கைவிடுறோம், அடுத்தது நம்ம இந்த உடலை எடுத்ததுனால நம்ம என்னென்ன மாதிரி கஷ்டங்களை அனுபவிச்சுட்டு இருக்கோம் அப்படிங்கிறது யாருக்கு தெரியாது அப்படின்னா முட்டாள்களுக்கு தெரியாது. உயிர்வாழியில 2 விதங்கள் இருக்கு. ஒண்ணு முட்டாள்கள், அதாவது பகவானே இல்லை அப்படின்னு நாத்திகம் பேசுறவங்களா இருந்தாலும் சரி, அல்லது பகவான் மேல பற்று இல்லாம இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி. பௌதிக வாழ்க்கையில சுத்தமா அவங்களுக்கு வந்து பிடிப்பு இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், பகவான் மேல பிடிப்பு இல்லாம இருக்கும். சோ அப்படி இருக்கிறவன் என்ன செய்வான், இந்த உடலை நம்ம ஏன் இப்ப கைவிட்டுட்டு நம்ம ஆத்மா நம்மளை விட்டு போகுதா அப்படிங்கிற எண்ணம் அவனுக்கு இருக்காது. அந்த அந்த
ஞானம் அவனுக்கு இருக்காது. அப்புறம் இந்த பௌதிக உலகத்துல அவன் இவ்வளவு நாள் செஞ்சுட்டு இருந்த செயல்கள் எல்லாம் யாருடைய கட்டுப்பாட்டின் கீழ் அப்படிங்கிற அந்த எண்ணமும் அவனுக்கு இருக்காது. யாருக்கு நம்ம கண்ட்ரோல் ஆயிருக்கிறோம்? மாயாசக்திக்கு தான் நம்ம கண்ட்ரோல் ஆயிருக்கிறோம். மாயாசக்தி தான் என்ன பண்ணுது? 3 விதமான குணங்களை நமக்கு கொடுக்குது. சோ அதனால என்ன ஆகுது? நம்ம மயக்கமுற்று நம்ம என்ன பண்றோம்? சில காரியங்களை செஞ்சுட்டு இருக்கோம். இந்த செயல்கள் எல்லாமே என்ன மாதிரியான காரியங்கள் அப்படின்னா, இந்த பௌதிக உலகத்துக்கு சம்பந்தப்பட்ட காரியங்கள், எதுவுமே ஆன்மீக செயல்கள் அல்ல. அதனால இந்த உடல் இங்க கஷ்டப்படுது. சோ இதை அனுபவிக்கிறது நன்மையா தீமையா அப்படிங்கிற எந்த அறிவும் இல்லாதவங்க யாரு அப்படின்னா முட்டாள்கள். ஆனால் யாருடைய கண்கள் ஞானத்தில் பயிற்சி பெற்றுள்ளதோ அவரால் இவை அனைத்தையும் காண முடியும். ஓகேவா? ஞானத்தில் பயிற்சி பெற்றுள்ளது அப்படின்னா என்ன அர்த்தம்? பிரம்ம ஞானம் இருக்குது, பகவான் பத்தின எண்ணம் அவங்களுக்கு இருக்குது. ஓகேவா? அவங்களுக்கு தெரியும் நம்ம ஏன் இந்த உடலை இந்த ஜென்மால எடுத்திருக்கிறோம். சரியா? நம்ம இப்ப கீதை படிக்கிறதுனால நமக்கு என்ன தெரியும்? புண்ணிய காரியங்கள் எது, பாவ செயல்கள் எதுன்னு தெரியும். சோ எந்தெந்த செயல்களை செஞ்சோம் அப்படின்னா அதுக்கான விளைவுகள் என்னன்னு நமக்கு தெரியும். சோ அதனால நம்மளால என்ன செஞ்சுக்க முடியும்? ஓரளவுக்கு நம்ம செய்யக்கூடிய செயல்களை நம்மளால கண்ட்ரோல் பண்ணிக்க முடியும். ஓகேவா? தெரிஞ்சோ தெரியாமையோ நம்ம இது வரைக்கும் செஞ்சுட்டு இருந்த தப்பெல்லாம் கூட இனிமேல் நம்ம விட ஆரம்பிச்சிருவோம். ஏன்னா எதை நம்ம செய்யறோமோ அதோட பலனை நம்ம மறுஜன்மால அனுபவிக்க போறோங்கிற திண்ணமான ஞானம் இங்க நமக்கு கிடைச்சிருச்சு. ஓகே. ஒரு எறும்ப கூட என்ன செய்யக்கூடாதான்? அனாவசியமா துன்புறுத்த கூடாதான். அப்படி நம்ம துன்புறுத்தணும் அப்படின்னா அந்த எறும்போ அல்லது ஈயோ மறுஜென்மத்துல அதே உடலை எடுத்து நம்மள வந்து அது துன்புறுத்தும். ஓகேவா? அதை விட கீழான ஒரு பிறப்பு நமக்கு வரும் அப்படின்னு தான் பகவான் சொல்றாங்க. சோ முட்டாள்களுக்கு இந்த ஞானம் கிடையாது. அதனால அவங்க வந்து ஏன் இந்த உடலை எடுத்தோம், ஏன் இந்த செயல்களை செஞ்சுக்கிட்டு இருக்கோம், இந்த உடல் ஏன் இந்த துன்பத்தை அனுபவிச்சுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற எண்ணம் இல்லாம இருப்பாங்க. ஆனா ஞானம் பெற்றவர்கள், இந்த அறிவு உள்ளவர்கள் என்ன செய்வாங்க அப்படின்னா பகவானாலதான் இதெல்லாம் நடக்குது, சர்வ வல்லமையோட பகவான் தான் இது எல்லாத்துக்கும் காரணம், அவங்கதான் மூலம். ஓகேவா? அவங்களை அடையணும் அப்படிங்கிறதுக்காக நம்மளோட செயல்களை நம்ம செய்யணுங்கிற எண்ணம் இவங்களுக்கு உண்டு. இருவிதமான உயிர்வாழிகளை பத்தி இதெல்லாம் பகவான் சொல்லியிருக்கிறாங்க. எதந்தோ யோகினச்சைனம் பஷ்யன்யாத்மன் யவஸ்திதம் எதந்தோ அப்யகிருதாத்மானோ நைனம் பஷ்யந்த யசேதசஹ. தன்னுணர்வில் நிலை பெற்று முயற்சி செய்யும் ஆன்மீகவாதிகள், தன்னுணர்வில் நிலை பெற்றுனா உடல் வேற ஆத்மா வேற அப்படிங்கிற எண்ணம் உள்ளவங்க, அவங்கதான் என்ன செய்ய மாட்டாங்க, உடலுக்கு ஏதாவது துன்பம் வந்ததுன்னா அது ஆத்மாவுக்கு இல்லை அப்படிங்கிற ஒரு உண்மை ஞானம் அவங்களுக்கு உண்டு. ஓகேவா? அந்த தன்னுணர்வு நிலை பெற்று முயற்சி செய்யும் ஆன்மீகவாதிகள் இவற்றையெல்லாம் தெளிவாக காண முடியும். இந்த உடல் அனுபவிக்கிறது எல்லாமே என்ன, ஆன்மாவுக்கானது அல்ல. இந்த உடல் போன ஜென்மால என்ன காரியங்கள் செஞ்சதோ அதோட பலனை தான் இப்ப இந்த உடல் அனுபவிக்குது. ஒரு இன்பம் வந்தது அப்படின்னா நம்ம போன ஜென்மால புண்ணிய காரியங்கள் பண்ணியிருக்கிறோம், அதோட பலன் இப்ப நம்ம சந்தோஷமா இருக்கிறோம். இதுவே ஒரு கஷ்டம் வருது அப்படின்னு பாத்தீங்கன்னா அப்ப ஏதோ பாவ காரியம் பண்ணியிருக்கோம், அதோட பலன் அனுபவிக்கிறோம். சரியா? சோ இது வந்து யாருக்கு தெரியும் அப்படின்னா தன்னுணர்வில் நிலை பெற்றிருக்கும் ஆத்மாக்களுக்கு தெரியும். அந்த மாதிரி பண்பாளர்களுக்கு தெரியும். ஆனால் வளர்ச்சி பெறாத மனமுடையவர்களும் தன்னுணர்வில் நிலை பெறாதவர்களும் முயற்சி செய்தாலும் கூட என்ன நடக்கின்றது என்பதை காண இயலாது. அவங்க எந்த அளவுக்கு இதை தெரிஞ்சுக்கணும்னு அவங்க முயற்சி பண்ணாலும் கூட அவங்களுக்கு என்ன இல்ல, பேசிக் ஞானம் இல்லை. ஓகேவா? சோ முதல் அந்த ஞானம் இருக்குல்ல, அந்த குய்யம் அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரிஞ்சாதான் குய்ய தமம் தெரியும், குய்ய தரம் தெரியும். சோ இது எல்லாமே இந்த கான்பிடென்ஷியல் நாலேஜஸ் எல்லாமே வந்து பகவான் நமக்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க பகவத்கீதை மூலமா. ஒண்ணு பகவத்கீதையை படிச்சிருக்கணும், அப்படி இல்லைன்னா ஒரு குரு அல்லது ஆச்சாரியர் கிட்ட சரணடைஞ்சு அவங்கள்ட்ட இருந்து நம்ம வந்து இந்த மாதிரி வழிமுறைகளை நம்ம கத்துக்கிட்டு இருக்கணும், அல்லது வேதங்களை படிச்சிருக்கணும். ஓகேவா? ஏதாவது ஒரு விஷயம் நம்ம செஞ்சிருந்தோம்னா தான் நம்மளுக்கு என்ன தெரிய வரும், இந்த மாதிரி உடல் பெற்ற துன்பங்கள் அப்படிங்கிறது நம்ம முன்ஜென்மால செஞ்ச காரியங்கள்னாலதான், அதோட விளைவுகள் தான் இப்ப நம்ம அடையிறோம் அப்படிங்கிற விஷயம் வந்து அவங்களுக்கு தெரியும். மற்றபடி வேற என்ன முயற்சி செஞ்சாலும் என்ன நடக்கிறது என்பதை அவர்களால் காண இயலாது. இது பகவான் சொல்றாங்க. யத் ஆதித்ய கதம் தேஜோ ஜகத் வாசயதே கிலம் யத் சந்திரமசி யத் சாக்னௌ தத் தேஜோ வித்தி மாமகம். உலகம் முழுவதிலும் இருளை விளக்குகின்ற சூரியனின் பிரகாசம் என்னிடமிருந்தே வருகின்றது. சூரியனோட பிரகாசம் இந்த பிரபஞ்சத்துல ஒரு சூரியன் சொல்லியிருக்கிறோம், அந்த சூரியன் தன்னோட ஒளியை எதுல இருந்து எடுத்துக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவான் கிட்ட இருந்துதான். ஏன்னா அவங்கள்ட்ட தான் இருக்கு, உலக பிருந்தாவனத்துலதான் பல கோடி சூரியனோட பிரகாசம், அந்த வெளிச்சம் அங்க இருக்குது. அங்கேருந்துதான் இந்த சூரியனோட பிரகாசம் கிடைக்குது. மேலும் சந்திரனின் பிரகாசமும் நெருப்பின் பிரகாசமும் கூட என்னிடமிருந்தே வருகின்றன. ஆக எல்லா வெளிச்சத்துக்கும் எல்லா பிரகாசமான ரூபத்துக்கும் யார் காரணம் அப்படின்னு பகவான் அவங்கள சொல்லிக்கிறாங்க. இதுதான் புருஷோத்தம யோகம் அப்படிங்கிறது. என்ன அப்படின்னா பகவான் அவங்களோட தன்மைகள் என்ன, சரியா, அவங்களோட குவாலிட்டிஸ் என்ன அப்படிங்கறத மேல அவங்களுக்கு அர்ஜுனனுக்கு மேல மேல அவங்க சொல்லிக்கிட்டு வராங்க. அதனாலதான் இந்த யோகம் பேரு புருஷோத்தம யோகம். இந்த அத்தியாயம் காம் ஆவிஷ்ய பூதானி தாரயாம்யஹம் ஓஜசா புஷ்ணாமி சௌஷத்
சௌஷதி சர்வா சோமோ பூத்வா ரசாத்மகஹ. நான் ஒவ்வொரு கிரகத்திற்குள்ளும் நுழைகின்றேன். எல்லா கிரகங்களுக்குள்ளும் அவங்க நுழையிறாங்க. நமக்கு இது எப்ப சொல்லியிருக்காங்க? 7th and 8th சாப்டர்ல நம்ம பார்த்தாச்சு. பகவான் என்ன செய்யறாங்க? பல விரிவங்கங்கள் எடுக்கிறாங்க, புருஷாவதாரங்கள் எடுக்கிறாங்க. உலக பிருந்தாவனத்துல இருக்க கிருஷ்ணர் வந்து என்ன செய்யறாங்க? காரணோதய கடல்ல, காரணா கடல், கேஷுவல் ஓஷன் போட்டிருக்கோம். கருணா கடல்ல கருணாதேஷ விஷ்ணுவா இருக்கிறாங்க. அவங்க முதல் விரிவங்கம் எடுக்கிறாங்க. கர்ப்பவத சாயி விஷ்ணு அவங்களோட விடக்கூடிய மூச்சு காற்றுல இருந்து பல வைகுண்டங்கள், பல கிரகங்கள், பல லோகங்கள் பிறக்குது. அதுல ஒரு கிரகத்துக்குள்ள ஒரு கிரகத்துக்குள்ளேயும் அவங்க கர்ப்போதசாயி விஷ்ணுவா அவங்க உள்நுழையிறாங்க. ஒரு கர்ப்போதசாயி விஷ்ணுவும் வந்து பல லோகங்களை படைக்கிறாங்க ஒரு கிரகத்துக்குள்ள. அதுலதான் யாரு? பிரம்மா உற்பத்தி ஆகுறாங்க. பிரம்மா கிட்ட இருந்து தான் எல்லா லிவிங் என்டிட்டிஸும் உற்பத்தி ஆகுது. ஓகேவா? கோலோக சாப்டர்ல 8th சாப்டர்ல நம்ம பார்த்திருப்போம். சோ நமக்கு இதுல இருந்து என்ன தெரியும்? நிச்சயமா என்ன தெரியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லா கிரகத்துக்குள்ளேயும் பகவான் இருக்கிறாங்க. கிரகத்துக்குள்ள மட்டுமா இருக்காங்க அப்படின்னா, அந்த பகவான் கர்ப்போதய விஷ்ணு என்ன செய்யறாங்க? ஒரு உயிர்வாழியோட மனசுக்குள்ளேயும் அவங்க உட்புகுறாங்க. அவங்களோட தன்மை எப்படிப்பட்டது அப்படின்னா, அணுவுக்குள்ள கூட புகக்கூடிய தன்மை உள்ளவங்க. சோ எந்த உயிர்வாழியை எடுத்துக்கிட்டாலும் அவங்களுக்குள்ள யாரு இருக்கா? ஆத்மாவுடைய பரமாத்மாவும் நிலை பெற்று இருக்கிறாங்க அப்படின்னு நம்ம படிச்சுக்கிட்டே வந்துகிட்டு இருக்கிறோம். ஓகேவா? சோ எல்லா கிரகத்துக்குள்ளேயும் அவங்க நுழையிறாங்க. அந்த கிரகத்துக்குள்ள இருக்கிற எல்லா உயிர்வாழிக்குள்ளேயும் அவங்க நுழையிறாங்க. அதுக்குள்ள இருக்கிற ஒரு அணுக்குள்ளேயும் அவங்க நுழைஞ்சிட்டு இருக்கிறாங்க பரமாத்மா சொரூபத்துல. ஓகேவா? எனது சக்தியினால் அவை பாதையில் நிலை பெற்றுள்ளன. ஒரு கைப்பிடி மண்ணை நம்ம கையில எடுத்துப்போமே. கையில எடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த மண்ணை நம்ம இறுக்கி பிடிச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா என்ன ஆகாது? அந்த மண் துகள் வந்து எங்கேயும் பறக்காது. இதுவே நம்ம கையை விரிச்சு வைங்களேன், காற்று பட்டுச்சுன்னா என்ன ஆகும்? துகள் வந்து எல்லா இடத்துலயும் செதறிடும். சரியா? அது நம்மளால என்ன பண்ண முடியாது? பிடிக்கவே முடியாது. அதே மாதிரி பகவான் வந்து ஒரு இடத்துல நிலை கொண்டிருக்கிறாங்க. அவங்க இறுக்கி பிடிச்சிருக்கிறாங்க. எதை? அவங்கள்ட்ட இருந்து உற்பத்தியான எல்லா கிரகங்களையும். அதனால எல்லாமே எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரே நிலையில இருந்துகிட்டு இருக்குது. எதுவுமே வந்து அவங்களோட கண்ட்ரோல் விட்டு எதுவுமே போகல. ஓகேவா? அதெல்லாம் ஒரு லைன்ல ஃபார்ம் ஆயிருக்கு. எல்லா கிரகங்களும் எப்படி இருக்கு அப்படின்னா, ஒரு கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் மாதிரிதான். அவங்கள ஈர்த்துதான் அவங்கதான் இருக்கிறாங்க எல்லா கிரகத்தையும். எதுவுமே அவங்களை விட்டு டிட்டாச் ஆகி போகாது. எனது சக்தியினால் அவை பாதையில் நிலை பெறுகின்றன. இது எல்லாமே பகவானோட அந்தரங்க சக்தியினால இது நடைபெறுது. நான் சந்திரனாகி எல்லா காய்கறிகளுக்கும் வாழ்வு ரசத்தை வழங்குகின்றேன். சந்திரன் பூமியில இருக்கிறதுனாலதான் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, இரவு நேரத்துல ஒரு சந்தோஷம் ஒண்ணு கிடைக்குது நமக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, சந்திர ஒளி படுறதுனாலதான். அது உயிர்வாழியான நமக்கு மட்டும் இல்லாம தாவரங்களுக்கு கூட அது என்ன பண்ணுது அப்படின்னா ஒரு வாழ்வு ரசத்தை கொடுக்குது. ஸோ அதனால என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது கொடுக்கக்கூடிய பூ, காய், கனி எல்லாமே ஒரு டேஸ்ட்ஃபுல்லா இருக்கிறதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பிரசன்ஸ் ஆஃப் அந்த சந்திர ஒளி தான். ஓகேவா? ஸோ இது இது இந்த கிரகம் எல்லாம் அந்த அண்டத்துல எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு கிரகங்களும் அப்படியே மிதந்துகிட்டு இருக்குது. இதுக்கு சிம்பிளா உங்களுக்கு புரிய வைக்கணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, எல்லாம் அங்கங்க மிதக்குதே, அது எப்படி ஒரே இடத்துல ஈர்த்து இருக்கு அப்படின்னு சொல்லுவோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் சொன்ன ஃபர்ஸ்ட் அனாலஜி அந்த மண். ஓகேவா? கைப்பிடியில மண் வச்சிருந்தோம் அப்படின்னா எல்லாம் ஒரு பிடிமானத்துல இருக்குது. அத்தனை துகள்களும் நம்ம கைக்குள்ளே இருக்குது. அதே மாதிரி பகவான் எல்லாத்தையும் கெட்டியா பிடிச்சுட்டு இருக்காங்க. சோ எல்லாமே அவங்களோட கண்ட்ரோல்ல தான் இருக்குது. எதுவுமே செதறி ஓடாது. ஓகேவா? எல்லா கிரகங்களும் அவங்கள்ட்ட இருந்து வந்தது. மறுபடியும் அவங்க மூச்சு உள்ளர இழுக்கும் போது என்ன ஆகும்? எல்லா கிரகங்களும் அவங்களுக்குள்ளேயே போய் ஐக்கியம் ஆயிடும். சரியா? இன்னொன்னு என்ன அப்படின்னா, பகவான் வந்து எல்லா இடத்துலயும் பரமாத்மா ஸ்வரூபத்துல உள்நுழைஞ்சிருக்கிறாங்க. கிரகத்துக்குள்ள இருக்கிறாங்க. கிரகத்துக்குள்ள இருக்கக்கூடிய எல்லா உயிர்வாழிக்குள்ளயும் இருக்கிறாங்க. அணுவுக்குள்ளயும் இருக்கிறாங்க. அப்படின்னு நம்ம எதை சொல்லலாம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, பரமாத்மான்னு இருக்கிறாங்க அப்படிங்கிறதுக்கு ஒரு அனாலஜி சொல்றேன். நம்ம உடல்ல வந்து உயிர் இருந்ததுன்னு வச்சுக்கோங்களேன், நம்மளால என்ன செய்ய முடியும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு நம்ம வந்து தண்ணியில நீந்திட்டு இருக்கிறோம். அப்ப நம்மளால மிதக்க முடியுது. ஓகேவா? நம்ம மிதக்கிறோம். மிதக்கிறோம்னா என்ன அர்த்தம்? நம்மளோட பாடியில வந்து ஆத்மா இருக்குன்னு அர்த்தம். ஓகேவா? அதே மாதிரி இந்த கிரகங்கள் எல்லாம் எப்படி இருக்குன்னா, காற்று வெளியில மிதந்துட்டு இருக்கு. ஆகாய வெளியில எல்லா கிரகங்களும் மிதக்குது. எல்லாம் ஒரு லைன் ஃபார்ம் பண்ணி இருக்குது. ஏதோ ஒரு சக்தினால எல்லாம் மிதக்குது. அதுக்குள்ள பரமாத்மா இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அதெல்லாம் சிதறி ஓடிடும். எப்படி இந்த உடல்ல வந்து உயிர் இருக்கிற வரைக்கும் தண்ணியில மிதக்க முடியுது. உயிர் போன செகண்டே என்ன ஆகும்? உடல் வந்து தண்ணிக்குள்ள அமிழ்ந்துடும். திருப்பி ரொம்ப நேரம் கழிச்சு என்ன ஆகுது அப்படின்னு பாத்தீங்கன்னா, அது வந்து ஒரு மரக்கட்டையாட்டம் அது மேல மிதக்க ஆரம்பிக்கும். அந்த கான்செப்டை விட்டுருங்க. உயிர் இருக்கும்போது, ஆத்மா இருக்கும்போது தண்ணி மேல நம்மளோட உடல் மிதக்கிற மாதிரி, பரமாத்மா இருக்கும்போது கிரகங்கள் எல்லாம் காற்று வெளியில மிதக்குது. ஓகேவா? அப்படி இல்ல, பரமாத்மா இல்ல அப்படின்னு யாராவது சொன்னாங்க அப்படின்னா, இந்த மாதிரி எல்லாம் கட்டுக்கோப்பா இருக்காது. சிதறி ஓடிடும். ஒரு கிரகம் கூட நம்மளால என்ன செய்ய முடியாது? வரையறுக்க முடியாது. இது இங்கதான் இருக்கு அப்படிங்கறத நம்மளால வரையறுக்க முடியாது. 15.14 அகம் வைஷ்ணவாரோ பூத்வா பிராணினாம் தேகம் ஆஸ்ரிதः பிராணாபான சமாயுக்தः பச்சாம்யன்னம் சதுர்விதம்.
எல்லா உயிர்வாழிகளின் உடலிலும் ஜீரண நெருப்பாக இருக்கும் நான் உட்சுவாச காற்றுடனும் வெளிச்சுவாச காற்றுடனும் இணைந்து 4 விதமான உணவை செரிக்க செய்கின்றேன். ஓகேவா? எல்லா உயிர்வாழ்களின் உடலிலும் என்ன இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம டைஜஸ்ட் பண்றோம், நம்ம சாப்பாடு சாப்பிடுறோம், நம்ம டைஜஸ்ட் பண்றோம். டைஜஷனுக்கு நம்ம உடலை தொட்டு பார்த்தோம்னாலே ஒரு சூடு எப்பவுமே இருக்கும். அப்புறம் நம்ம பிராணவாயு இருக்குது. ஓகேவா? இது வந்து 13th சாப்டர்ல வந்து படிநிலைகள், பகவானை புரிஞ்சுக்கக்கூடிய படிநிலைகள், காட் ரியலைசேஷன்ல 5 படிநிலைகள் பார்த்தோம். அன்னமயா, பிராணமயா, ஞானமயா, விஞ்ஞானமயா, அப்புறம் ஆனந்தமயான்னு. ஓகேவா? அதுல பேசிக் 2 படிநிலைகள், பௌதிக உலகத்தோட சம்பந்தப்பட்ட 2 படிநிலைகள் என்ன அப்படின்னா, சாதாரண உயிர்வாழி கூட, தூய பக்தன ஆகாத உயிர்வாழி கூட புரிஞ்சுக்கக்கூடிய விஷயம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அன்னமயா ரூபத்திலையும் பிராணமயா ரூபத்திலையும் பகவானை புரிஞ்சுக்க முடியும்னு சொல்லியிருந்தோம். ஓகேவா? 13th சாப்டர் எடுத்து பாத்தீங்கன்னா தெரியும். சோ அன்னமயானா என்ன அப்படின்னா, நம்ம சாப்பிடுற சாப்பாடு உள்ளுக்குள்ள பகவான் வந்து எந்த சுரூபத்துல இருக்காங்கன்னா, ஃபயர், நெருப்பா இருக்கிறாங்க. அந்த நெருப்பு தான் என்ன பண்ணுது அப்படின்னா பசியை கொடுக்குது. அந்த நெருப்பு இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு பசி தெரியாது. நெருப்பு இருந்ததுன்னா மட்டும்தான் நமக்கு பசி தெரியும். அது இல்ல அப்படின்னா நமக்கு ஏதோ கோளாறுங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? சோ அந்த நெருப்பு என்ன பண்ணும், நமக்கு ஒரு சூட கொடுக்குது. அது நம்ம உள்ளார போடுறக்கூடிய சாப்பாடை வந்து இந்த செரிக்க வைக்குது. ஓகேவா? சோ செரிமானம் அப்படிங்கிறது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், நம்ம சாப்பிடுறதுலான பலனே கிடையாது. ஏன்னா செரிச்சாதான் அந்த அந்த அதுதான் வந்து எனர்ஜியா கன்வெர்ட் ஆகி உடல் பூரா இயங்குறதுக்கு தேவையான இயக்க சக்தியை கொடுக்குது. ஓகேவா? அல்லது ஃபுட்டை சும்மா போட்டு அது அப்படியே இருந்ததுன்னா நம்ம சாப்பிடறதோட பலனே கிடையாது. செரிக்க வைக்கிற அந்த ஜீரண சக்தி அப்படிங்கிறது உள்ளுக்குள்ள எதனால நடக்குது அப்படின்னு பாத்தீங்கன்னா, உள்ளர இருக்கக்கூடிய அந்த ஃபயர்னால. அந்த ஃபயர் யாரு, அந்த நெருப்பு யாரு அப்படின்னா பகவான் தான். ஓகேவா? அது நமக்கு புரிஞ்சிருச்சுன்னா முதல் படிநிலையில நம்ம பகவானை புரிஞ்சுக்கிட்டோம்னு அர்த்தம். சரியா? அடுத்தது பிராணம். நம்ம உயிர் மூச்சு உள்ளர விடுறோம், வெளில எடுக்கிறோம், இதெல்லாம் இந்த மூச்செல்லாம் எடுக்கிறோம், அதுலயும் ஒரு எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா ஒரு சூடு இருக்கும். ஓகேவா? சோ அந்த காற்று உள்நுழையுது, திருப்பி நம்ம வெளியில அனுப்புறோம். இந்த காற்று இதை புரிஞ்சுக்கிறது மூலமா இது வந்து தடையில்லாம நடக்குது. நம்ம எந்த செயல்கள் செஞ்சாலும் அது பாட்டுக்கு எப்படி ரிஃப்ளெக்ஸ் ஆக்ஷன் மாதிரி அதுவாவே நடந்துகிட்டு இருக்குது. நம்ம எது செஞ்சோம்னாலும் நம்ம என்ன செய்ய மாட்டோம், இதை பத்தி எண்ணவே மாட்டோம். ஆனா நம்ம வந்து மூச்சு காற்றை உள்ளர இழுக்கிறதும் வெளியில விடுறதுங்கிறது வந்து விடாம நடந்துகிட்டே இருக்கும். சோ இந்த பிராணன் வர்றதுக்கும் காரணம் என்ன, இந்த காற்று உள்ளிழுக்கிற சக்தி வெளியில அனுப்புற சக்தி வந்து உள்ளற காரணம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பகவான் உள்ளர இருக்காங்க. சோ இந்த பௌதிக உடல் சம்பந்தமாவே நம்ம 2 விஷயங்கள்ல நம்ம பகவான் இருக்காங்கிற விஷயத்த புரிஞ்சுக்க முடியும். அன்னமயா அண்ட் பிராணமயா. சோ இது இருக்கிறதுனால பகவான் ரியலைசேஷன் நமக்கு தெரிஞ்சது அப்படின்னா, இந்த பௌதிக ஒரு செயல்களை செய்யும் போதே நம்மளால என்ன செய்ய முடியும், இதுல இருந்து பற்று இல்லாம, இதுல இருந்து பற்றை தவிர்த்துட்டு பகவானோட தூய பக்தனா நம்மளால மாற முடியும். சோ ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும், இதை புரிஞ்சுக்கணும். பகவான் இதோட இணைஞ்சிருக்காங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். அவங்க 4 விதமான உணவை செரிக்க செய்கிறேன். நம்ம சாப்பிடக்கூடிய உணவுல வந்து 4 விதமான உணவுகள் இருக்கு. என்ன அப்படின்னா, ஒண்ணு அருந்தக்கூடியது, இன்னொன்னு வந்து உறிஞ்சக்கூடியது, இன்னொன்னு நக்கக்கூடியது, இன்னொன்னு சுவைக்கக்கூடியது. மொத்தம் 4 விதமான உணவுகள் இருக்கு. சோ அதாவது நம்ம குடிக்கிறோம், அப்புறம் கடிச்சு சாப்பிடுறோம், மென்னு சாப்பிடுறோம். ஓகேவா? அடுத்தது நக்கி சாப்பிடுறோம். இந்த மாதிரி சாப்பாடு எல்லாம் எது நம்ம சாப்பிட்டோம்னாலும் எல்லாத்தையுமே யாரு டைஜஸ்ட் பண்றா, பகவான் தான். உலக இருக்கக்கூடிய ஃபயர் தான். ஃபயர் ரூபத்திலையும் வாயு ரூபத்திலும் இருக்கக்கூடியது பகவான். சர்வஸ்ய சாகம் கிருதி சந்நிவிஷ்டோ மத்தக ஸ்மிருதிஞானம் அபோகனம் ச வேதைஷ்ட சர்வைரகம் ஏவ வேத்யோ வேதாந்த கிருத் வேதவிதேவ சாகம். ஹரே கிருஷ்ணா. இது ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகா. இதை மெமரைஸ் பண்ணி வச்சுக்க வேண்டியது. நான் எல்லோருடைய இதயத்திலும் ஏற்றுள்ளேன். இது பகவான் வந்து சின்ஸ் 2nd சாப்டர்ல இருந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க. நான் எல்லோருடைய இதயத்திலும் ஆத்மாவோட சேர்ந்து பரமாத்மாவோ அவங்கதான் உரையிறாங்க. அவங்கதான் என்ன பண்றாங்க, சாட்சியா இருக்கிறாங்க. நம்ம செய்யக்கூடிய செயல்கள் எல்லாத்தையும் நம்மள வந்து அவங்கதான் வந்து ஆட்டு வைக்கிறாங்க. நம்ம தான் அதை மறந்துடுறோம். அவங்க சொல்ற செயல்களை நம்ம கவனிக்காம புலன்களுக்கு ஆட்பட்டு நம்ம என்ன செஞ்சிடறோம், பரமாத்மாவோ ஆத்மாவோ என்ன சொல்லுதுங்கிறத மறந்துட்டு நம்மளா நம்மளோட இஷ்டத்துக்கு ஃப்ரீ வில், அவங்கதான் ஃப்ரீடம் கொடுத்து அனுப்பிட்டாங்கல்ல. அவங்களோட தன்மை தான் நமக்கு வந்திருக்குது. அவங்களுக்கு அவங்க எப்படி ஃப்ரீடமா இருக்காங்களோ அதே தன்மை நமக்கும் இருக்கு. சோ நம்மளும் ஃப்ரீ வில்லோட என்ன செய்யறோம், பலவிதமான செயல்களை நம்மளுடைய இஷ்டத்துக்கு செஞ்சுட்டு இருக்கிறோம். நான் எல்லோருடைய இதயத்திலும் வீற்றுள்ளேன். என்னிடமிருந்தே ஞாபக சக்தியும் அறிவும் மறதியும் உண்டாகின்றன. இப்ப பகவான் வந்து ஒரு உயிர்வாழியை கீழ் அனுப்புறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுக்கு வந்து தேவையான ஞாபக சக்தி அவங்கதான் கொடுப்பாங்க, அறிவை கொடுப்பாங்க, மறதியும் கொடுப்பாங்க. ஓகேவா? ஞாபக சக்தி என்ன கொடுப்பாங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்க எதை செய்யணும், சரியா? அறிவு எது அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம வந்து நம்ம கீழே வந்திருக்கிறோம், பௌதிக உலகத்துக்கு நம்ம பிறப்பெடுத்திருக்கிறோம், நம்மள அனுப்புனது யாரு அப்படின்னா பகவான் அப்படிங்கிற அறிவை அவங்க கொடுத்துதான் அனுப்புறாங்க. அவங்கள பத்தினா பக்தி தொண்டு பண்ணணும் அப்படிங்கிற அந்த ஞாபகம் அவங்களுக்கு வச்சுதான் அனுப்புறாங்க. ஆனா மறதி உண்டாயிடுது இங்க வந்தோடனே. மறதியும் கொடுக்குறாங்க பகவான். அது எந்த மறதி அப்படின்னா, போன ஜென்மா நமக்கு இருந்தது, அங்க என்னென்ன செயல்கள் செஞ்சுட்டு இருந்தோம் அப்படிங்கிற மறதியும் அவங்க கொடுக்குறாங்க. ஓகேவா? ஆனா நம்ம என்ன செஞ்சிடறோம், இங்க வந்து கலங்கப்பட்டு போயிடுறோம், தூய்மை இல்லாதவா போயிடுறோம், பவித்திரம் இல்லாதவங்களா போயிடுறோம்.
அங்கேருந்து திவ்யமானவங்களாகவும் தூய்மையானவர்களாகவும் பவித்திரமானவர்கள், ஏன்னா அது எல்லாமே பகவானோட குவாலிட்டிஸ். ஓகேவா? அவங்க திவ்யமானவர்கள், பவித்திரமானவர், அப்புறம் தூய்மையானவர். அங்கேருந்து தான் வரோம் நம்ம. நம்மளோட குவாலிட்டிஸ் எல்லாமே அதுதான். ஆனா இங்க வந்து கலங்கப்பட்டு போயிடுறோம், அசுத்தம் ஆயிடுறோம். நம்ம அசுத்தமானதுனால நம்மளுக்கு என்ன அவங்க கொடுத்துருக்காங்கிற அந்த அறிவோ, அந்த ஞாபக சக்தியோ, அந்த மறதியோ நமக்கு என்ன ஆயிடுது அப்படின்னா அதை நீட்டிச்சு நிலைச்சுக்க தெரியல. அப்புறம் அவங்களோட குவாலிட்டி எடுத்தது, எல்லா வேதங்களாலும் அறியப்பட வேண்டியவன் நானே. ஏன்னா எல்லா வேதங்களும் யார் புகழ் பாடுது அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானோட புகழ் தான் பாடுது. எல்லாத்துலயும் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது யாரு அப்படின்னா, ஹூ இஸ் த சுப்ரீம் பர்சனாலிட்டி. பரமபுருஷ பகவான் யாரு? ஸ்ரீ கிருஷ்ணர். உண்மையில் வேதாந்தத்தை தொகுத்தவனும் வேதங்களை அறிபவனும் நானே. ஏன்னா வேதங்களை பகவான் தான் சொன்னாங்க. சொல்ல சொல்ல தொகுத்தது யாரு, எழுதுனது யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா வியாசர். வியாச பகவான் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஸ்ரீ கிருஷ்ணா அவங்களோட இன்கார்னேஷன் தான். त्वाविमौ पुरुषौ लोके शरशाक्षर एव च शरः सर्वाणि भूतानि கூடஸ்தோ அக்ஷர உச்சியதே. ஹரே கிருஷ்ணா. தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள் என 2 விதமான ஜீவன்கள் உள்ளனர். ஓகேவா? ஜீவாத்மாக்கள் பிறப்பெடுக்கிறாங்க இங்க. ஓகேவா? பகவான் தான் இங்க அனுப்புறாங்க. அதுல 2 விதமான ஆட்கள் இருக்கிறாங்க. யாரு அப்படின்னா தவறக்கூடியவர்கள். ஓகேவா? அதாவது தவறு செய்பவர்கள். இன்னொருத்தவங்க தவறு இழைக்காதவர்கள். தவறு செய்பவர்கள் யாரு அப்படின்னா சுத்தமா பகவானை மறந்தவங்க. ஓகேவா? தவறாதவர்கள் யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த பகவான் ஞானம் இருந்துகிட்டே இருக்கும். ஜட உலகில் உள்ள ஜீவன்கள் தவறக்கூடியவர்கள். இந்த அந்த ஞானம் இல்லாதவங்க தான் தவறக்கூடியவர்கள். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவங்க செய்யக்கூடிய செயல்கள் ஜடவாழ்வு சம்பந்தப்பட்ட செயல்கள் தான். சோ மறுபடியும் இங்கே செஞ்சுக்கிட்டு இதே உலகத்துல தான் இருந்துட்டு இருப்பாங்க. ஆனா ஆன்மீக உலகில் உள்ளவர்கள் அங்க போயிட்டு அவங்க என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க ஒரு டைம் வந்திருப்பாங்க. வந்துட்டு நம்மளோட அவங்க ஞாபக சக்தியோட தானே வராங்க. பகவான்கிட்ட நம்ம அனுப்பப்பட்டோங்கிற எண்ணம் அவங்களுக்கு இருக்குல்ல. ஏன்? ஞானத்தை அவங்க மெயின்டைன் பண்ணிக்கிட்டாங்க. ஓகேவா? அப்புறம் மேல மேல தன்னுடைய ஞானத்தை அவங்க விருத்தி பண்ணிக்கிட்டாங்க. ஞானம் விருத்தி ஆனதுனால எப்படி விருத்தி பண்ணிருக்கலாம்? ஒண்ணு குருவை சரணடைஞ்சதுனால, இல்லாட்டி பகவத்கீதை மாதிரி நம்ம நூல்களை படிச்சதுனால, அல்லது வேதங்களை கட்டுறதுனால நமக்கு என்ன ஆயிருக்கும்? அந்த ஞானம் விருத்தி ஆயிருக்கும். ஞானத்துல இருந்து நம்ம என்ன செயல்களை செஞ்சிருப்போம்? பௌதிக செயல்களை கைவிட்டுட்டு ஆன்மீக செயல்களை செஞ்சிருப்போம். அந்த செயலோட அந்த பலனா புண்ணிய பலன்கள் நமக்கு கிடைச்சிருக்கும். அதோட விளைவா நம்ம என்ன செஞ்சிருப்போம்? நமக்கு முக்திய பகவான் கொடுத்திருப்பாங்க. சோ ஆன்மீக வழிக்கு நம்ம போயிருப்போம். அங்க ஆன்மீக உடலை எடுத்திருப்போம். ஓகேவா? சோ அவங்க தவறாதவங்க. சரியா? சோ தவறு இழைக்கக்கூடியவர்கள், தவறு இழைப்பவர்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா உயிர்வாழிகள் 2 டைப். இழைக்கக்கூடியவர்கள் மறுபடியும் இங்கேயே பிறப்பெடுத்துட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க இந்த ஜட பந்தத்தை அவங்க விடவே இல்லை. செய்யக்கூடிய செயல்களை கண்டினியூஸா செஞ்சுட்டு இருக்கிறாங்க. பற்றுதல்ங்கிறது அவங்கள்ட்ட இருந்து போகவே இல்லை. பற்றுதல், இந்த ஆசை அப்படிங்கிற அந்த மரத்தை வெட்டினோம்னா மட்டும்தான் நம்ம எங்க போக முடியும்? முக்தி பெற்ற வாழ்வை அடைய முடியும். சரியா? இதை வெட்டிட்டாங்க அப்படின்னாலே அவங்க செஞ்ச செயல்கள் எல்லாமே என்னவாயிடும்? பக்தி செயல்கள் ஆயிடும். பக்தி தொண்டு. அப்ப தொண்டு செஞ்சோம்னாலே, டிவோஷனல் சர்வீஸ் பண்ணோம்னாலே பகவானுக்கு பிரியமானவர்களா நம்ம ஆயிடுறோம். சோ ஆட்டோமேட்டிக்கா நம்மள என்ன செஞ்சுறாங்க? பகவான் எலிவேட் பண்ணிடுறாங்க. உத்தம புருஷஸ்வனன் கன்யஹ பரமாத்மேத்யுதாஹ்ருதஹ யோ லோகத்ரயம் ஆவிஷ்ய விபர்த்யவ்யய ஈஸ்வரஹ. இந்த இருவருக்கும் அப்பாற்பட்டு உத்தம புருஷரான பரமாத்மா இருக்கின்றார். ஓகேவா? இந்த உலகத்துல ஜீவாத்மாக்கள் 2 பேர், 2 வகையான ஜீவாத்மாக்கள் இருக்காங்க. ஒருத்தவங்க தவறக்கூடியவர்கள், இன்னொருத்தவங்க தவறாதவர்கள்னு சொல்லியாச்சு. ஓகேவா? அதாவது தவறுதல்னா என்ன அர்த்தம்னா தவறு இழைப்பதுன்னு வச்சுக்கோங்க. இது 2தோட இன்னொருத்தவங்க யாரு இருக்காங்க அப்படின்னா உத்தம புருஷரான பரமாத்மா. ஏன் உத்தம புருஷர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா அவங்க இந்த கேட்டகரியிலே வரமாட்டாங்க. அவங்க இன்ஃபாலிபிள். அச்சுதா. அவங்களுக்கு பேரே என்ன அப்படின்னா, பகவானோட ஒரு நாமம் என்ன அப்படின்னா அச்சுதா. சோ பரமாத்மா என்ன ஆகுறாங்க? இந்த பௌதிக உலகத்துல வந்து ஜட வாழ்வு வாழ்ந்துகிட்டு இருக்கிற இந்த உயிர் வாழியோட மனசுக்குள்ள வந்து உரையிறாங்க. ஆனா எப்படி வாழுறாங்க அப்படின்னா டிட்டாச்சா இருக்கிறாங்க. ஓகேவா? டிட்டாச்சாவே இது எதுக்கும் சம்பந்தப்படாம, குணங்களுக்கு சம்பந்தப்படாம, இந்த உலகத்துக்கு சம்பந்தப்படாம, இந்த இயற்கைக்கு சம்பந்தப்படாம அவங்க இருக்கிறாங்க. அழிவற்ற இறைவனான அவர் 3 உலகங்களுக்குள் நுழைந்து அவற்றை காண்கின்றார். ஓகேவா? காக்கின்றார். கிருஷ்ணா. அவங்க யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா ஏன்னா அவங்களுக்கு ஆரம்பமும் கிடையாது, அனாதிகாலமா அவங்க இருந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு அழிவுங்கிறதும் கிடையாது. ஓகேவா? சோ அவங்க எல்லா உலகங்களுக்குள்ளயும் அவங்க புகுந்து அவங்க எல்லாத்தையும் அவங்க என்ன பண்ணிட்டு இருக்கிறாங்க? வாழ்வரசத்தை கொடுக்குறாங்க, சூரிய வெளிச்சத்தை கொடுக்குறாங்க, சந்திரன் வெளி வெள்ளத்தை கொடுக்குறாங்க. அப்புறம் எல்லாருக்குள்ளயும் பரமாத்மா உள்நுழைறாங்க. தன்னுடைய தன்மையை இந்த ஜீவாத்மாக்களுக்கு கொடுத்துதான் அனுப்புறாங்க. ஓகேவா? அவங்களோட குவாலிட்டிஸ் ஒத்து இருக்கிற நம்ம என்ன செய்யறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா இங்க வந்தோன்னே இதுக்கு ரிலேட் ஆகி போய் அவங்கள மறந்துடுறோம். ஓகேவா? இதுல இந்த தவறக்கூடியவர்களை விட்டுருங்க.
அந்த தவறாதவர்கள்னு முக்தி பெற்ற ஆத்மாக்கள் அங்க போறோம்ல, சரியா? அங்க போகக்கூடியவங்க வந்து அப்ப அவங்க ரொம்ப சுத்தமா பகவானோட தன்மை அப்படியே ஈக்குவல் ஆயிடுமா அப்படின்னு பாத்தீங்கன்னா அது கிடையாது, சரியா? அதாவது இவங்க வந்து இந்த ஜட இயற்கையோட சம்பந்தப்பட்டதுனால இங்கே கடந்து உழலறாங்கன்னு சொல்லியாச்சு. ஸோ தவறு இழைக்கிறாங்க. அதனால அவங்களுக்கு என்ன ஆகுது அப்படின்னா முக்தி கிடைக்கல. ஆனா முக்தி பெற்று நம்ம ஆன்மீக உலகத்துக்கு போய் ஆன்மீக உடல் எடுத்துடுறோம், சரியா? அங்க போய் பகவத் தொண்டு புரியுறோம் அப்படின்னு சொல்றோம்ல, அந்த கேட்டகரி பீப்புள் இருக்காங்கல்ல, அவங்களோட தன்மை அப்பன்னா ஈக்குவலன் டு காடா அப்படின்னு கேட்டா நிச்சயமா கிடையாது. இவங்கள்ட்டேந்து அவங்க கொஞ்சம் முன்னேறியவர்கள். ஆனா பகவானுக்கு ஈக்குவலன்ட்னு சொல்ல முடியாது. அதனாலதான் அவங்கள உத்தம புருஷர்னு சொன்னோம். ஓகேவா? புருஷோத்தமா அப்படின்னு அவங்கள சொல்றதுக்கு ரீசன் என்ன அப்படின்னா, இன்கம்பேரபிள். அவங்களோட தன்மைகளும் சரி, அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய குவாலிட்டிஸும் சரி, யாரோடையும் ஒத்து வராது. சரியா? நம்ம வந்து நம்மள்ட்டேந்து கொஞ்சம் எலிவேட் ஆகி போறாங்க. ஓகேவா? நம்மளுக்குள்ளேயே இருக்கிற உயிர்வாழிகள் வந்து தவறு இழைக்காத காரணத்தினால எலிவேட் ஆகி போறாங்க. பட் அவங்க நாட் ஈக்குவலன் டு காட். அது ஞாபகம் வச்சுக்கணும் நம்ம. यस्माक्षरम् अतितोऽहम् अक्षरात् अभिचोत्तमः அதோஸ்மி லோகே வேதேச்ச பிரதித புருஷோத்தமஹ. தவறக்கூடியவர்கள் தவறாதவர்கள் ஆகிய இருவருக்கும் அப்பாற்பட்டு நான் திவ்யமானவனாக இருப்பதாலும், சரியா? சோ தவறக்கூடியவர்கள் இங்கே இருந்துட்டு இருக்கிறாங்க, தவறாதவர்கள் மேல வந்துடுறாங்கன்னு சொன்னோம் முக்தி பெற்ற ஆத்மாக்கள்னு. ஆனா அவங்கள்ட்ட இருந்து அப்பாற்பட்டு இருக்காங்கன்னு அதுல பகவானே சொல்றாங்க பாருங்க. ஓகேவா? சோ முக்தி பெற்ற ஆத்மாக்களா இருக்கிறதுனால, அங்க வந்து ஆன்மீக உலகத்துல உரையறதுனால, பகவானுக்கு பக்தி தொண்டு பண்றதுனால, பகவானோட எப்பவுமே நித்தியவாசம் புரியறதுனால நம்ம என்ன ஆயிட மாட்டோம், பகவான் ஆக மாட்டோம். அதுல இருந்து நம்ம அப்பாற்பட்டுதான் இருக்கிறாங்க பகவான். நான் திவ்யமானவனாக இருப்பதாலும், நானே உத்தமவன் என்பதாலும், உலகிலும் வேதங்களிலும் நான் அந்த புருஷோத்தமனாக கொண்டாடப்படுகிறேன். ஓகேவா? பகவான புருஷோத்தமா அப்படின்னு நம்ம சொல்றதுக்கு ரீசன் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, அவங்களுடைய தன்மைகள் தான். யாரோடையும் ஒத்துக்காத அந்த தன்மைகள், அவங்களோட குவாலிட்டிஸ் எல்லாமே அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஆப்புலன்சஸ் எல்லாமே ஃபுல் ஃபிளெஜ்டா இருக்கும்னு பாத்துருக்கிறோம். பகவானோட குவாலிட்டிஸ் வந்து அத்தனை இருக்குது, வைபவங்கள் அவ்வளவு நம்ம பார்த்துட்டு வந்திருக்கிறோம். அது எல்லாமே சாதாரண உயிர்வாழிக்கு நிச்சயமா கிடைக்க பெறாது. அதுல ஏதாவது 10%, 20%, அப் டு 64% வரைக்கும் நம்மளால அடைய முடியும்னு சொல்றாங்க. சோ எல்லாத்துக்கும் அப்பாற்பட்டு நிக்கிறவங்கிறதுனாலதான் அவங்கள உத்தமமானவன் அப்படின்னும் புருஷோத்தமன் அப்படின்னும் வேதங்கள் புகழுது. யோமாம் ஏவம் அசமூடோ ஜானாதி புருஷோத்தமம் ச சர்வவித் பஜதி மாம் சர்வ பாவேன பாரத. எவனொருவன் என்னை பரமபுருஷ பகவானாக ஐயமின்றி அறிகின்றானோ, யாருக்கு தெரியும்? ஞானம் அடைந்தவர்களுக்கு தெரியும். ஞானம் பெற்றவர்களுக்கு பகவான் தான் வந்து சுப்ரீம் பர்சனாலிட்டி அப்படிங்கிறத நிச்சயமா சந்தேகம் இல்லாம அவங்க ஒத்துப்பாங்க. அவன் எல்லாவற்றையும் அறிந்தவனாகிறான். ஓகேவா? அவனுக்கு அதை தவிர தெரிஞ்சுக்க வேண்டிய ஞானம் எதுவும் இல்லைன்னு அர்ஜுனனுக்கு ஏற்கனவே பகவான் சொன்னாங்க. நீ என்னை பத்தி தெரிஞ்சுக்கோ, இதை தவிர தெரிஞ்சுக்க வேண்டிய ஞானம் உனக்கு கிடையாது. அதேதான் எகைன் இங்கேயும் திருப்பி சொல்றாங்க. எவனொருவன் என்னை பரமபுருஷ பகவானாக ஐயமின்றி அறிகின்றானோ அவன் எல்லாவற்றையும் அறிந்தவனாகின்றான். எனவே பரதனின் மைந்தனே, அவன் எனது பக்தி தொண்டில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொள்கிறான். சரியா? சோ அதுக்கு மேல அவங்க செய்யக்கூடிய செயல்கள் என்னவா இருக்காது. நிச்சயமா இப்ப ஒரு கார் கம்பெனி ஓனரா இருப்பாங்க. டிசைனா அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா கார் வந்து மேனுஃபேக்சர் பண்ணிட்டு இருப்பாங்க. ஆனா இது இல்ல, இது நாலேஜ் இல்ல, இந்த நம்ம வந்து திருப்பி நம்மளோட சர்வீஸ் ஃபார் காட் அப்படிங்கிற அந்த ஞானம் அவங்களுக்கு கிடைச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இந்த குய்யத்தமும் அவங்களுக்கு தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், இதுல என்ன ஃபார்முலா, இதை என்ன எப்படி பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்தை விட்டுட்டு அவங்க யாரை பத்தின ஞானத்தை தேட முயற்சி பண்ணுவாங்க? பகவான் பத்தின ஞானத்தை தேட முயற்சி பண்ணுவாங்க. அதுக்கு மேல அவங்க என்ன செய்வாங்க? இந்த மாதிரி செயல்களை, பௌதிக செயல்கள் இதெல்லாம் இது செய்யறதுனால நமக்கு தற்காலிக சந்தோஷம் மட்டும்தான். ஆனா நம்மளுக்கு நிரந்தரமான சந்தோஷம், நித்தியமான ஆனந்தத்தை எது தரும்? பகவானோட இருப்பிடம் தான் அதை தரும். நம்ம இதே பண்ணிக்கிட்டு இருந்தோம்னா மறுபடியும் இங்கதான் வந்து பிறப்படுப்போம். ஏன்னா எண்ணம் தானே பாடியை கேரி பண்ணுதுன்னு சொல்லியாச்சு. நம்மளோட எண்ணங்கள் தான் என்ன பண்ணுது, நம்மளோட ஆத்மா வந்து ஒரு பாடியில இருந்து இன்னொரு பாடிக்கு டிரான்ஸ்பர் ஆகும்போது இந்த எண்ணங்கள், இந்த உணர்வுகளும் சேர்ந்து மாறிடுதுன்னு சொல்றோம். சோ இந்த ஜடப்பிணைப்புல இருந்து வெளியில வரவே முடியாது. சோ எப்ப வர முடியும்? அந்த திவ்யமான வாழ்க்கையை வாழணும், நித்தியமான லோகத்தை அடையணும் அப்படிங்கிற எண்ணம் வரும்போதுதான். சோ செயல்கள் எல்லாத்தையும் என்ன பண்ணிப்போம்? அப்படியே டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணிப்போம். ஜட செயல்கள் எல்லாத்தையும் ஆன்மீக செயல்களா டிரான்ஸ்ஃபார்ம் பண்ணிப்பாங்க. சோ பக்தி தொண்டில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திப்பாங்க. தூய பக்தர் அவங்கதான் வந்து பக்தி தொண்டல முழுமையா ஈடுபடுத்திப்பாங்க. அவங்க இந்த ஞானம் பெற்றவர்கள். யாரு? பரமபுருஷ பகவான் கிருஷ்ணர் தான் அப்படிங்கிற அந்த ஞானம் பெற்றவர்கள் எப்போதுமே பக்தி தொண்டு, டிவோஷன் சர்வீஸ் பண்ணுவாங்க. லாஸ்ட் ஸ்லோகா. இதி குய்யத்தமம் சாஸ்திரம். ஹரே கிருஷ்ணா. இதி குய்யத்தமம் சாஸ்திரம் இதம் முக்தம் மயானஹ ஏதத் புத்வா புத்திமான் ஸ்யாத் கிருதகிருத்யஷ்ச பாரத.
வேத சாஸ்திரங்களின் மிக மிக ரகசியமான பகுதி இதுவே. ஓகேவா? இது மோஸ்ட் கான்பிடென்ஷியல் நாலேஜ். இது பகவான் இப்ப சொல்லியிருக்கிறாங்க. அதனால பாவமற்றவனே அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஏன்னா இந்த ஞானம் தெரிஞ்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க யாரு அப்படின்னா பாவமற்றவர்கள் ஆயிடுவாங்க. அவங்க இது வரைக்கும் செய்யக்கூடிய செய்த செயல்கள் எல்லாத்துக்கும் ஒரு பாவ பலன்கள்னு ஒண்ணு இருக்கும் பாத்தீங்களா? அந்த பாவ பலன்கள் எதுவுமே இல்லாம ஆயிடுவோமா இந்த ஞானம் கிடைச்சதுன்னா. அதனால அர்ஜுனனை இப்ப அவங்க எப்படி கால் பண்றாங்கன்னு பாத்தீங்கன்னா, பாவமற்றவனேன்னு கால் பண்றாங்க. தற்போது என்னால் இது வெளிப்படுத்தப்பட்டுள்ளது. நான் இதை இப்போ உனக்கு சொல்லியிருக்கிறேன். வேத சாஸ்திரம் சொன்ன அந்த மிக மிக ரகசியமான அந்த ஞானத்தை நான் உனக்கு சொல்லியிருக்கிறேன். என்ன? பகவான் தான் பரமபுருஷ பகவான் கிருஷ்ணர் தான். அவங்களுக்கு சர்வீஸ் பண்றதுதான் நம்மளுடைய வேலை. ஓகேவா? இதனை புரிந்து கொள்பவன் அறிஞனாவான். அவனது முயற்சிகள் பக்குவத்தை அறியும். அவங்க என்ன மெச்சூர்டு ஃபெலோஸ். ஓகேவா? அவங்க என்ன செய்வாங்க? அவங்க செய்யக்கூடிய செயல்கள் எல்லாத்தையுமே மாத்திப்பாங்க. ஜட செயல்கள்ல இருந்து ஆன்மீக செயல்களை மாத்திப்பாங்க. அப்பதான் இந்த ஜட உலகத்துல இந்த பந்தப்பட்ட வாழ்க்கையை வாழறதை நிறுத்திட்டு பக்தி தொண்டு செய்யறது மூலமா அவங்க யாரை அடைவாங்க அப்படின்னா பரமபுருஷ பகவானை அடைவார்கள். இந்த ஜட உடலை விட்டுட்டு ஆன்மீக உடலை எடுத்து மறுபிறவி எடுப்பாங்க. ஆனா அவங்க கோலோக பிருந்தாவனத்துல எடுப்பாங்க. அங்க நித்தியமான சொர்க்க வாழ்க்கை அவங்க வாழ்ந்துட்டு இருப்பாங்க. அது எப்படி இருக்குன்னா ரொம்ப ஹாப்பியா இருக்கும். ஏன்னா பகவானே யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா சிதானந்த சுரூபம் தான். சோ அந்த ஆனந்த சுரூபம் இருக்கக்கூடிய இடம் எப்படி இருக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா எப்பவுமே நித்திய ஆனந்தமா தான் இருக்கும். அந்த இடத்துல உரையறதுக்கான தகுதியை ஒரு பக்தன் வளர்த்துப்பாங்க. ஹரே கிருஷ்ணா. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपासिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर शिवासादि गौरभक्तवृन्द। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। कृष्ण